Okay. So, ஸ்ரீ ராதா கோவிந்த டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு நாம் இந்த செஷனுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய பிரேயர்ஸோட we can enter the session actually. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சாக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा माह्यं तदा स्वापदण्डिकम्. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्त काञ्चन गौरंगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्री वासुदेव गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கம் வந்தனங்கள். ஸோ நாம் இன்னைக்கு அக்ஷர பிரம்ம யோகம், அதாவது பரமன் இருக்கக்கூடிய ஸ்தலத்தை பற்றி நாம தெரிந்து கொள்ள போகின்றோம். அதுவும் பரமனே அவரே சொல்ல போறார். ஸோ இந்த ஸ்தலம் இப்படி, நீங்க நாம எங்க இருக்கோம், அவர் இருக்கக்கூடிய ஸ்தலம் எது, அதனுடைய ஹையரார்கிக்கல் இது எப்படி இருக்கும், ஸோ எத்தனை தெர் ஆர் டிஃபரெண்ட் தாமாஸ். இங்க எப்படி நம்ம 4 தாமாஸ் நாம கூட இங்க இந்தியாவில் போய் பார்க்குறோம் இல்லைங்களா? அது மாதிரி நம்ம இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சம் பாத்தீங்கன்னாக்கா தேவி தாமா அப்படின்ட்டு என்டையர் இது திஸ் இஸ் த லோயஸ்ட் லெவல் ஆக்சுவலி. அதுக்கு மேல மகேஷதாமா, அதுக்கு மேல ஹரிதாமா அண்ட் கோலோக விருந்தனா. ஸோ அதாவது மேல இருக்கக்கூடிய உலகங்கள் பாத்தீங்கன்னா ஆன்மீக உலகங்கள் எல்லாம். ஸோ தட் இஸ் கால்ட் அஸ் ஹரிதாமா. அதுக்கு கீழே பாத்தீங்கன்னாக்கா மகேஷதாமா, அந்த பிரம்ம ஜோதியில பாதி கலந்து இருக்கக்கூடியது. அதுக்கு கீழே இருக்கிறது தான் தேவிதாமா, அந்த பிரிஜா ரிவருக்கு கீழே, அதாவது பாத்தீங்கன்னாக்கா கேஷுவல் ஓஷன் சொல்றோம். அந்த பிரிஜா ரிவருக்கு கீழே நம்ம பாத்தீங்கன்னாக்கா நாம இருக்கக்கூடிய அண்டங்கள். இப்படி நாம எப்படி அந்த பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷனை நம்ம பார்க்க போகின்றோம். ஸோ இப்போ வேணா அதை ஃபர்ஸ்ட் நம்ம அதையே கூட பார்த்துடலாம். தட் வில் பி குட். தெரிஞ்சிருந்தீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் நீங்க படிக்கும் பொழுது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்ல ஷேர் பண்ணுவாங்க. இந்த கோலோகா சார்ட் அப்படிங்கிறது, இந்த வைகுண்டம் எப்படி இருக்கு மேல அப்படிங்கிறது நம்ம இந்த சார்ட் நீங்க பேஸ்ட் ஆன் த வேதங்கள் ரெஃபரன்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பாகவதத்திலையும் ரெஃபரன்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் பிரம்ம சமீதால இந்த ரெஃபரன்ஸ் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் பிற இதுல உபனிஷத்கள்லயும் ரெஃபரன்ஸ் எடுத்து இந்த சார்ட்டை கிரியேட் பண்ணதே பாத்தீங்கன்னாக்கா சேலம் இஸ்கான் அவங்க தான் இதை கிரியேட் பண்ணது ஆக்சுவலி. ஸோ இதனுடைய ஆத்தன்டிக் இன் பத்ம புராணம் ரெஃபரன்ஸ் இதெல்லாம் நீங்க படிக்கணும். பாத்தீங்கன்னாக்கா பிளைண்டா இந்த பிக்சர் வந்துடுச்சு அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. இந்த பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் எடுத்துட்டு வர்றதுக்கு அவங்க ரொம்ப சிரமப்பட்டு படிச்சுதான் 10 புக்கு படிச்சு அதுல 4 பாயிண்ட் எடுக்கணும்னாக்கா அது ரொம்ப சிரமமான காரியம். ஸோ நமக்கு எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஸ்பூன்ல ரெடியா கொடுத்துருக்காங்க. ஆனா அதை நம்ம ஈஸியா அக்செப்ட் பண்ணிக்கிட்டு போகணும். ஸோ நீங்க இதை படிக்கணும். பிரஹத் பாகவதாமிருதா அப்படிங்கிற ஒரு புக்ல இருந்தும் பாத்தீங்கன்னாக்கா அயோத்தியா பத்தி எடுத்திருக்காங்க. ஸோ இதை நீங்க எக்ஸ்பேண்ட் பண்ணி படிச்சீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியும். ஸோ வைகுண்ட லோகத்தை பாத்தீங்கன்னாக்கா அதை ஸ்பிரிச்சுவல் அடாப் ஆஃப் லார்ட் மகாவிஷ்ணு பாத்தீங்கன்னாக்கா எதுல இருந்து பத்ம புராணம் உத்தரகாண்டத்துல இருந்து எடுத்திருக்காங்க. இந்த இந்த இதெல்லாமே ஸோ இந்த கோலோகா சார்ட் ஸ்கிரீன்ல இல்ல. அப்படியா? ஆமா, ஷேர் பண்ணேன். அத்தியாய சுருக்கம் தான் தெரிஞ்சுட்டு இருந்தது. ஒரு நிமிஷம், இப்போ வந்துருக்கு. இப்போ தெரியும். ஓகே, இதுதான் கோலோகா சார்ட். ஸோ பிரம்ம சம்ஹிதா இப்ப நான் உங்களுக்கு ஐ திங்க் ஒரு யூடியூப் இது போட்டேன் இல்லைங்களா? ஸோ அது பிரம்ம சம்ஹிதா. ஸோ நீங்க சும்மா இருக்கும்போது கூட அந்த பிரம்ம சம்ஹிதாவை கேளுங்க. ரொம்ப அருமையா இருக்கும். உங்களுக்கு மனசு ரொம்பவுமே ஒரு லைட்டா ஆகக்கூடிய தன்மை அந்த பிரம்ம சம்ஹிதா கேட்கும் பொழுது நீங்களும் பாடாதவங்க கூட பாட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உன்னதமான ஒரு சாங் தான் அது. ஸோ பகவானை பற்றிய பாடல்
ஸோ இதுக்கு பின்னாடி ஒரு இந்த பிரம்ம சமிதா பாடுறதுக்கு முன்னாடி ஒரு இது இருக்கு, ஸ்டோரி இருக்கு ஆக்சுவலி. ஸோ பகவான் இந்த உலகத்துல வந்து இறங்கி வந்திருக்கார் அப்படிங்கறது வந்து ஈ டிசன்ஸ் இம்செல்ஃப் அப்படின்ட்டு வந்து நம்ம வந்து இந்த துவாபர யுகத்துல வந்து பரமாத்மா இறங்கி வந்த பிறகு நம்ம ஹையஸ்ட் ஜீவாத்மாவே வந்து பிரம்மர் தான். அவரே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸோ அதாவது இவருடைய புகழ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா வைபவங்களை பற்றி நிறைய கேட்க கேட்க அவருக்கே பாத்தீங்கன்னா யார் இது அப்படிங்கறது வந்து அந்த ஞானமே இல்லாம தான் பாத்தீங்கன்னாக்கா பகவானோட விளையாண்டுட்டு இருந்த அந்த குழந்தைகள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பசுமாடு எல்லாத்தையுமே ஓட்டிட்டு போவாங்க இல்லைங்களா, அந்த கோ பாலகர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா கடத்திட்டு போயிடுறார் பிரம்மர் ஆக்சுவலி. ஸோ அவர் கடத்திட்டு போன பிறகு வீட்டுல இருக்கிறவா காலையில இருந்து வெளியே வந்தவங்க வீட்டுக்கு போய் சேரணும் இல்லையா, சாயங்காலத்துல வந்து மாடு மேய்க்கிறவங்க வந்து மாடு மேய்க்கும் சிறுவர்கள் மாட்டையே எடுத்துட்டு போயிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு கொட்டகையில வந்து சேர்க்க வேண்டியது அவங்களுடைய பொறுப்பு ஆக்சுவலி. ஸோ வீட்டுக்கு வராம போயிடுவாங்க. அதை உணர்ந்த பகவான் அவரும் சிறு வயது அனன்ய பக்தி, அந்த இதுல அந்த ஸ்லைட்ல வரும் இந்த பிக்சர். ஸோ பின்னாடி வர சாப்டர்ஸ்ல பாப்பீங்க. ஸோ அவருடைய இன்னொரு எக்ஸ்பான்ஷன்ஸா தான், அவருடைய விரிவாக்கங்களாக தான் பாத்தீங்கன்னாக்கா அத்தனை குழந்தைகளையுமே அவர் உருவாக்கி ஸோ நம்மளுடைய ஒரு நாள் வந்து அதாவது பிரம்மதேவருடைய நம்மளுடைய ஒரு வருடம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்மதேவருடைய ஒரு நாள். ஸோ அந்த கணக்குப்படி பார்க்கும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா நம்ம இவங்க வந்து ஒரு வருடம் வந்து இந்த குழந்தைகள் எல்லாமே பகவானுடைய விரிவாக்கங்களா தான் அவங்கவுங்க வீட்டுல இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பிரம்மரே ரியலைஸ் பண்ணி அந்த குழந்தைகளெல்லாம் எடுத்துட்டு வந்து விட்டப்ப அதுக்கப்புறம் வந்து இவர் பரபிரம்மம் அப்படின்னு அவருக்கு அந்த ரியலைசேஷன் வந்த பிறகுதான் அந்த பிரம்ம சம்ஹிதா பாடுறது. இந்த பேக்ரவுண்ட் ஆஃப் திஸ் ஸ்டோரி வந்து இதுதான். ஸோ பிரம்மரே பாடி இருக்கக்கூடியதுதான் இந்த பிரம்ம சம்ஹிதா. அதுல ஒரு ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த வைகுண்டமும் சரி, இந்த உலகம் பிரபஞ்சங்களும் அந்த பொருள் உலகங்களும் எப்படி அமைந்திருக்கின்றது அப்படிங்கறது வந்து தெரிஞ்சுக்கிறது தான் இது. ஸோ இந்த பிரம்ம சம்ஹிதால 5.43 ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்கா கோலோக நாமினி நிஜதாமினி தலேஷ தஸ்ய தேவி மகேஷ ஹரிதாமஷு தேஷு தேஷு தே தே பிரபாவ நிச்சயா விஹிதாச்ச ஏன கோவிந்தமாதி புருஷம் தமஹம் பஜாமி. ரொம்ப அருமையான பாடல் இது ஆக்சுவலி, நீங்க எல்லாருமே கேட்கணும். ஸோ யூ வில் கெட் மோர் லைட். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தியில நீங்க வந்து திளைக்கணும்னா இந்த மாதிரி பாடல்களை கேட்கும் பொழுது மனசே வந்து அதுல ஈர்க்கப்படுகின்றது. ஸோ இங்க என்ன இதனுடைய மீனிங் என்னன்னாக்கா கோலோகனாமினி ஜதாமினி தலேஷ தஸ்ய, கோலோகம் எங்கிருக்கு, தேவி தாமம், மகேஷ தாமம், ஹரிதாமம், இது மூன்று பத்தியுமே வர்றது இந்த இதுலதான். ஸோ அதாவது இந்த உலகங்கள் இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு ப்ரூஃபே பாத்தீங்கன்னாக்கா பிரம்மா இஸ் த ஹையஸ்ட் ஜீவாத்மா, அவர் தான் ஹையஸ்ட் லெவலே. ஸோ அவர் பாடியிருந்தா தட் இஸ் ஆத்தென்டிக் இன்ஃபர்மேஷன்ஸ், இதெல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இந்த லோயஸ்ட், எல்லாத்த விட லோயஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா தேவி தாமம், அதுதான் வந்து முண்டேன் உலகம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக உலகம் ஆக்சுவலி. நெக்ஸ்ட் அபவ் இந்த தேவி தாமத்துக்கு மேல பாத்தீங்கன்னாக்கா மகேஷ தாமா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா சிவனுடைய ஸ்தலம், அது அவருடைய உலகம் அது. ஸோ மகேஷ தாமம். அதுக்கப்புறம் மகேஷ தாமத்துக்கு மேலதான் பாத்தீங்கன்னாக்கா ஹரிதாமம், அதாவது ஹரி இருக்கக்கூடிய இடம் அது. ஸோ கிருஷ்ணா எல்லாருமே இந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்கா அயோத்தியா இருக்கு. இங்க எப்படி இந்த இந்தியால எப்படி நாம அயோத்தியா ஒண்ணு இருக்கியோ அது மாதிரி ஆன்மீக உலகத்திலையும் அயோத்தியா இருக்கு, ஆன்மீக உலகத்திலையும் விருந்தாவன் இருக்கு, வைகுண்டங்கள் இருக்கு. சோ இத்தனையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்க இருக்கு. சோ அவருடைய ரூபங்கள் தகுந்த மாதிரி அந்தந்த இடத்துல வந்து அவர்கள் இருக்கிறார்கள். ராமராக இருப்பவர் அயோத்தியில் இருக்கிறார், கிருஷ்ணராக இருப்பவர் கோலோக விருந்தாவனத்தில் இருக்கிறார், ஹரியாக நாராயணனாக இருப்பவர் பாத்தீங்கன்னாக்கா வைகுண்டத்தில் இருக்கிறார். இத்தனையும் அங்க இருக்கு. So இது வந்து பாத்தீங்கன்னாக்கா and I adore the primeval Lord Govinda who has allotted their respective authorities to the ruler of the graded realms. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்தந்த ஸ்தலங்களுக்கு யார் ஆளுமை என்பதை வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய படைப்பிலிருந்து வந்தவங்க தான் இதை ஆண்டுட்டு இருக்கும். அதனாலதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா பிற தேவர்களை நாம வந்து வணங்குகின்றோம் என்றார் காரணம் அவர்கள் எல்லாருமே பகவானால் படைக்கப்பட்டு சில கைங்கரியங்கள் அவங்களும் வந்து இத ரூல் பண்றதுக்காக தான். இப்ப எப்படி வந்து
நம்ம இந்தியா இஸ் ஒன் கண்ட்ரி, ஆனா we have multiple states with chief ministers இல்லைங்களா? அதே மாதிரிதான் பகவானுடைய படைப்புல 2 உலகம். அதுல வந்து பொருள் உலகம் அண்ட் அருள் உலகம், அதாவது ஆன்மீக உலகம். ஆன்மீக உலகத்துல அவர் இருக்கார், ஆனா பொருள் உலகத்திற்கு பாத்தீங்கன்னாக்கா மெயின்டைன் பண்றதுக்கு அவருடைய இதை வந்து ஏத்து நடத்துக்கிறதுக்காக வந்து கிரியேட் பண்ணவங்க தான் தேவர்கள் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ பிரம்ம சமீதாவை நம்ம கண்டிப்பா படிக்கணும். ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா இங்க எப்படி நவதீபா, கோலோகா, மதுரா, துவாரகா இதெல்லாம் இருக்கும், அது மாதிரிதான் மேல கூட இருக்கிறது. அதையும் நம்ம வந்து பார்க்க போறோம். அதுக்கப்புறம் 5 விதமான ரசாஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ரிலேஷன்ஷிப், அதாவது மாதுரிய ரசா, வாத்சல்ய ரசா, சாக்கிய ரசா, தாஷ்ய ரசா, அண்ட் தென் சாந்த ரசா. சாந்த ரசா என்பது பாத்தீங்கன்னாக்கா எந்தவித ரிலேஷன்ஷிப் கிடையாது, ஒன்லி பக்தி மட்டும்தான் பகவான் மேல வைக்கிறது. 2வது சாக்கிய ரசா என்பது ஃப்ரெண்ட்ஷிப், அந்த முறையில வந்து பகவான் மேல பக்தியை செலுத்துறது, பிரேம பக்தியை. அதுக்கப்புறம் வாத்சல்ய ரசா வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானை குழந்தையாக பாவித்து அவர் மேல பிரேம வைக்கிறது. அதுக்கப்புறம் தாஷ்ய ரசா வந்து பாத்தீங்கன்னாக்கா சர்வெண்ட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு சேவை புரிவ சேவகனாக நம்ம வந்து அவரிடம் வந்து ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்றது. மாதுரிய ரசா என்பது பாத்தீங்கன்னாக்கா காதலர், அந்த ரிலேஷன்ஷிப்ல எடுத்துட்டு போகிறதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா மாதுரிய ரசா. ஸோ மேலையும் பாத்தீங்கன்னாக்கா பிரஹத் பாகவதாமிருதா அப்படிங்கிற அந்த ரெஃபரன்ஸ்லயே பாத்தீங்கன்னாக்கா மேல வந்து அயோத்தியா இருக்கிறத வந்து ஒரு பர்டிகுலர் ரெஃபரன்ஸ்ல இருந்து சொல்லியிருக்காங்க. 2.4.239 ஸ்லோகம் பிரகாரமே அயோத்தியா மேல இருக்கிறதும் வந்து கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி வைகுண்ட லோகத்தை பத்தியும் பத்ம புராணத்துல வந்து நீட்டா இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் நம்ம வாசிக்கணும். பிரம்ம சமீதா, விரிஜா ரிவர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா 7th பிரம்ம சமீதால வந்து 5.7ல வந்து இந்த கேஷுவல் ஓஷன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த விரிஜா ரிவர் காரணா ஓஷனை பத்தி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே ரெஃபரன்சஸ் கொடுத்து இந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு நாங்க ஷேர் பண்ணதான் போறோம். ஸோ ஒரு நிமிஷம், எங்க போயிடுத்தது, ஒரு நிமிஷம். ஐ வில் ஷேர் ஃபர்ஸ்ட் திஸ். ஸோ இந்த பிடிஎஃப்ல பாத்தீங்கன்னாக்கா இந்த ரெஃபரன்சஸ் எல்லாம் நம்ம வாசிக்கணும். இப்போ நாம என்ன பண்ணலாம், கீழே இருந்து மேல போலாம். ஸோ தட் வில் கம் டு நோ. ஸோ என்ன உலகம் இருக்கு கீழே, நாமெல்லாம் எங்க இருக்கோம் அப்படிங்கறதெல்லாம் கிளியரா நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ அதை பத்தி தான், இதுதான் நாம் இருக்கக்கூடிய இது. ஸோ ஒரு அண்டத்துல பாத்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு தேங்காவை நம்ம முழுமையா எடுத்துட்டு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவுட்டர் கவர், அதுக்கப்புறம் திக் லேயர்ஸ், அதுக்கப்புறம் உள்ள பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு ஓடு, திக்கான ஓடு, அதுக்குள்ள ஒரு ஒயிட் பார்ட், அதுக்குள்ள ஒரு தண்ணி இல்லைங்களா? அதுதான் ஒரு சிங்கிள் ஷெல் அப்படிங்கிற மாதிரி நம்ம கம்பேர் பண்ணும்பொழுது நம்மளுடைய அண்டமும் பாத்தீங்கன்னாக்கா இந்த பொருள் உலகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜட சக்திகளால் ஆனது அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த லேயர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அததான் இந்த ஜடசக்திகள், பகவான் கிட்ட இருந்து பிரிந்து வந்த ஜடசக்திகள் தான் இந்த லேயர்ஸே. அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா தண்ணி இருக்கு இல்லைங்களா, தேங்காய்க்குள்ள ஒரு தண்ணி இருக்குன்னா இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பார்க்கடல் அப்படின்ட்டு நம்ம வந்து சொல்லலாம். ஒரு அண்டத்துக்குள்ள இருக்கிறது பகவான் படுத்துட்டு இருக்கார். ஸோ லக்ஷ்மி தாயார் பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து பாத சேவனம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அவருடைய நாபிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா 14 லோகங்கள் வந்து உருவானது. அதுல டாப் லோகம் பாத்தீங்கன்னாக்கா அது மேல பாத்தீங்கன்னாக்கா பிரம்மர் இருக்கார், ஒவ்வொரு லோகத்திலயும் ஒரு பிரம்மர் இருப்பார் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் சத்தியலோகம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிரம்மாவுடைய ஸ்தலம் வந்து சத்தியலோகம். 2வது பாத்தீங்கன்னாக்கா தபோலோகம், அதாவது அடோப் ஆஃப் த 4 குமாராஸ், அதாவது பிரம்மருடைய ஃபர்ஸ்ட் படைப்பு, அதாவது ஆன்மீக ஆற்றல்ல வந்து வந்தவங்க யாருன்னாக்கா சனதா, சனகா, சனத்குமாரா, அதுக்கப்புறம் சனகா. ஸோ அதாவது 4 பேர் பாத்தீங்கன்னாக்கா பகவான், அவராது பிரம்மருடைய படைப்புல ஃபர்ஸ்ட் இவங்க 4 பேரும் 4 திசைகளில் சென்று இந்த பிரபஞ்சத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா உயிர் வாழிகளை வந்து படைப்பதற்காக தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட இருந்து அந்த ஜெனரேஷன்ஸ் வரணும்னு நினைச்சுதான் படைச்சாங்க. ஆனா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்மச்சரியர்களாகவே இருந்து விட்டாங்க. ஸோ அதாவது ஏன்னா பிரம்மாவுடைய ஆன்மீக ஆற்றலால் படைக்கப்பட்டவர்கள் அவர்கள். ஸோ தே ஆர் நாட் பவுண்ட் டு த மெட்டீரியலிஸ்டிக் நேச்சர். ஸோ அது வந்து ஒன் ஆஃப் த ரீசன்ஸ். நெக்ஸ்ட் ஜனலோகா, பிரஜாபதிகள். ஸோ அவங்களும் பாத்தீங்கன்னாக்கா பிரம்மர் கிட்ட இருந்து வந்தவங்க தான். மகர்லோகா, பிருகு முனி மற்றும் பிற பிரஜாபதிகள், அவங்களும் வந்து பகவான் பிரம்மரின் படைப்பில் வந்தவர்கள் தான். அப்புறம் ஸ்வர்லோகா, அதாவது ஸ்வர்கலோகம்,
அங்கெல்லாம் தேவர்கள் இருக்கின்றார்கள். புவர்லோகம் கோஸ்ட்லி ஸ்பிரிட்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பேய்கள், அந்த பூதங்கள் இருக்கக்கூடியது. ஸோ ஜென்ரலி பூதகணங்கள் இருக்கக்கூடிய ஸ்தலம் அது. அதுக்கப்புறம் வந்து பூர்லோகா என்பது நாம் இருக்கும். ஸோ 7வது லோகம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு மேல 6 லோகங்கள் உண்டு, நமக்கு கீழே 7 லோகங்கள் உண்டு. ஸோ இந்தந்த லோகத்துல இந்தந்த இவங்க இருக்காங்கன்றத வந்து நம்ம வந்து பார்க்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அத்தல, வித்தல, சுத்தல, தலாத்தல, மகாத்தல, ரசத்தல, பாத்தால. ஸோ இங்கெல்லாம் நாகர்கள், தைத்திய அசுரர்கள் சொல்றோம் இல்லைங்க, தைத்தியாஸ், அவங்க வந்து இந்த இடத்துல இருக்காங்க ரசத்தல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா வாமனன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து பலி மகாராஜா பாத்தீங்கன்னாக்கா அவர் இருக்கக்கூடிய ஸ்தலம் வந்து சுத்தல அப்படிங்கிற அந்த 10th உலக. இதோட சேர்த்து ஒவ்வொரு இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா 28 நரகலோகங்கள் உண்டு. ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா பஞ்சபூதங்களும் சரி, அகங்காரம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது ஒரு மனிதன், அதாவது இது வந்து பொருள் இயற்கையினுடைய சுபாவங்கள் இல்லையா, ஆற்றல்கள், அதனால் ஆகப்பட்டதுதான் இந்த அண்டம் அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இது சிங்கிள் அண்டத்தினுடைய இதை வந்து என்ன சொல்றோம் நம்ம, தேவி தாமா. திஸ் இஸ் த வெரி லோயஸ்ட் லெவல். ஸோ நாம் எல்லாருமே வந்து லோயஸ்ட் ஸ்பீஷீஸ் லெவல் தான். ஆனா நாம இதுல இருந்து வெளியே வந்து மேன்மேலும் வந்து பக்தியில திளைத்து இந்த விரிஜாரிவரை கடந்து இந்த பிரம்மஜோதியை சதாசிவ லோகத்தை தாண்டி அதுக்கப்புறம் தான் நம்ம வைகுண்டம் இல்லைன்னா கோலோகம், நம்ம எந்த ரூபத்தை நாம வந்து பகவானை நாம வந்து சேவிக்கிறோமோ, அதாவது கிருஷ்ணராக சேவிக்கலாம், ராமராக சேவிக்கலாம், நாராயணனாக நாம சேவிக்கலாம், அந்தந்த உலகங்களுக்கு நாம வந்து செல்வதற்கான மார்க்கம் அது. ஸோ இது வந்து திஸ் இஸ் த ஹையரார்கி. ஸோ கீழே இருந்து மேல. ஸோ இதுக்கு தான் இந்த மகத்தத்துவா என்பது பார்த்தீங்கன்னா மெட்டீரியலிஸ்டிக் நேச்சர், அந்த இயற்கையை தான் வந்து மகத்தத்துவம் அப்படின்ட்டு சொல்வோம் நம்ம. ஸோ பகவான் இங்க பார்த்தீங்கன்னாக்கா காரணோதய விஷ்ணுவாக இந்த காரண ஓஷன், அதாவது விரிஜாரவர்ல பார்த்தீங்கன்னாக்கா படுத்துட்டு இருக்காரு அவர் வந்து. ஸோ 3 புருஷ அவதாரங்கள், ஒன்று காரணோதயாட்சி விஷ்ணு, 2வது பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு அண்டத்திலையும் கர்ப்போதயாட்சி விஷ்ணுவாகவும், ஒவ்வொருவருடைய ஹிருதயத்திலையும் பார்த்தீங்கன்னாக்கா ஷீரோதயாட்சி விஷ்ணுவாகவும் யக்னேஸ்வரனாகவும் வந்து பகவான் பரமாத்மா ஸ்வரூபத்துல உட்கார்ந்திருக்கார். ஸோ இந்த 3 புருஷ அவதாரங்களை நீங்க கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். இவருடைய சுவாசத்திலிருந்தும் அவருடைய உடல் நாளங்களில் இருந்துதான் எல்லா அண்டங்களும் படைக்கப்படுகின்றன அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். பகவானுடைய சுவாசத்திலிருந்து வந்தவர் தான் ரமாதேவி, அதாவது லக்ஷ்மி தேவி, லக்ஷ்மி தாயார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் நெக்ஸ்ட் படைப்பு மாயை. பகவான் தான் மாயையை படைத்தார். அதனால மாயையில் அவர் என்னைக்குமே கட்டுண்டு இருக்க மாட்டார். நாம கிரியேட் பண்ற ஒரு ஐட்டம்க்கு வந்து நாம கண்டிப்பா வந்து அதுக்கு we will be the creator, we will be the boss இல்லைங்களா. அதே மாதிரிதான் பகவான் படைப்புல மாயையை வந்து கிரியேட் பண்ணவரே அவர் தான். ஸோ மாயை என்பவளை தான் நாம வந்து இந்த உலகத்தினுடைய தாய் வடிவத்துல நாம வந்து வணங்குகின்றோம். ஸோ மாயையை வந்து திருமணம் செய்து கொண்டவர் நம்ம சிவபெருமான், ஆக்சுவலி சம்பு. அதனாலதான் he being the highest level of devotee. அதாவது பாத்தீங்கன்னாக்கா சதா சர்வ காலமும் மகாவிஷ்ணு மேலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா சிவபெருமான் தவம் என்றிருப்பார் எப்பவுமே. நீங்க பார்க்கலாம், அந்த அவர் ஒரு கை மேல இது வச்சு அக்னிகுண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, அது அந்த போஸ்டர் தான் அது ஆக்சுவலி. ஸோ அவர் வந்து தியானத்துல வந்து எப்பொழுதுமே இருக்கிறது வந்து மகாவிஷ்ணு மேலதான் அவர் தியானத்தை செய்து கொண்டிருப்பார். ஸோ இந்த சம்போ, அதனால் இவர் சம்போ ஏன் அவர் வந்து ததாசக்தி. ஸோ அதாவது 3 விதமான சக்திகளை பத்தி நம்ம படிச்சோம் இல்லைங்களா. ஒன்று என்ன படிச்சோம் நம்ம வந்து அந்தரங்க சக்தி, 2வது பகிரங்க சக்தி, 3வது ததாசக்தி. மாயையை திருமணம் செய்து கொண்டதால் தான் அவர் வந்து ததாசக்தி. இல்லைன்னா he will be also similar to the highest level. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த அந்தரங்க சக்திக்குள்ள போக வேண்டியவர் தான். ஆனா மாயையை திருமணம் செய்து கொண்டதால் he is under the marginal potency. ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா மகாகால தாமா, மேல பாத்தீங்கன்னாக்கா சதாசிவ லோகா. இந்த சதாசிவ லோகம் எங்க இருக்குன்னாக்கா பிரம்ம ஜோதியினுடைய அந்த ஆகாயத்திலேயே இருக்கு அப்படின்ட்டு. ஆகாயத்தை தாண்டி போகும்பொழுதுதான் பாத்தீங்கன்னாக்கா இது வந்து மகேஷதாமா அப்படின்னு சொல்றோம். அதாவது இந்த மகத்தத்துவம் பாத்தீங்கன்னாக்கா இந்த மகாகாலதாமாவும் சதாசிவ லோகமும் வந்து பாத்தீங்கன்னாக்கா மகேஷதாவம், நம்மளை விட நெக்ஸ்ட் ஹையஸ்ட் லெவல். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அதாவது நாம் இருக்கக்கூடிய உலகத்தை விட நெக்ஸ்ட் ஹையஸ்ட் லெவல் அது. நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஹரிதாமம்.
சோ பகவான் வைகுண்டத்துல இருப்பார். வைகுண்டம், அயோத்தியா, அப்புறமா பாத்தீங்கன்னாக்கா கோலோக, விருந்தாவனம். இது எல்லாமே வந்து ஆன்மீக உலகங்கள். சோ இதுல இருந்து ஹையரார்கி எல்லாம் எதுவுமே கிடையாது. there is nothing. இது ஹை அது லோ அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அவருடைய ரூபங்கள் தகுந்த மாதிரி அந்தந்த இடங்கள்ல அவர் இருக்கார் அப்படிங்கறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். அயோத்தியில ராமராக இருப்பார், கோலோகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணராக இருப்பார், இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா நாராயணனாக இருக்கின்றார். சோ இந்த நாராயணனுடைய இருக்கக்கூடிய அந்த பாத்தீங்கன்னாக்கா 4 வாசல்களும் இங்க பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? சண்டா, பிரச்சண்டா, அதுக்கப்புறம் வந்து ததா, அப்புறம் விததா, அதுக்கப்புறம் ஜெயா, விஜயா, அதுக்கப்புறம் வந்து பத்ரா, சுபத்ரா. சோ பத்ரா, சுபத்ரா என்பது இந்த புண்டரிகா வாயில்ல இருக்காங்க. இங்க வந்து அஷ்ட திக்குகள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த திக்குகளுக்கு வந்து சில பெயர்கள் உண்டு இல்லைங்களா? அஷ்டதிக் கஜம் அப்படிங்கிறவர் சொல்றாங்க. அதாவது வாமனம், குமுதக்ஷகா, அதுக்கப்புறம் வந்து சுப்ரதிஷ்டா, சர்வநேத்ரா. சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்தந்த ஸ்தலங்கள், அந்த இடங்களை வந்து ரட்சிக்கக்கூடிய தன்மை. சோ ஒரு வாயிலுக்கும் பாத்தீங்கன்னாக்கா இந்த வாயிலுக்கு வந்து சுமுகா, இதுல வந்து சங்கு கர்ணா, அதுக்கப்புறம் இதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பக்கம் வந்து குமுதா அப்படிங்கிற இந்த 4 வாயில்கள் வந்து இருக்கின்றது. ஸோ ஃபர்ஸ்ட் எக்ஸ்பான்ஷன் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பகவான் இவர் இருக்கக்கூடிய ஸ்தலம் அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம கிருஷ்ண பரமாத்மா இருக்கக்கூடிய ஸ்தலம் பாத்தீங்கன்னாக்கா மோக்ஷா. அந்த வாயில்களுக்கும் சில பெயர்கள் தர்மா, அதாவது 4 வாயில்களும் பாத்தீங்கன்னா 4 வேதங்கள் இருக்கின்றன. அந்த 4 வேதங்கள் பாத்தீங்கன்னாக்கா அதாவது இந்த பக்கம் சாம வேதம், அதர்வ வேதம், ரிக் வேதம் அண்ட் யஜுர் வேதம் ஆக்சுவலி. சோ இங்க மதுரா, ஜெகநாத் பூரி, துவாரகா இந்த எல்லாமே இதுக்குள்ளேயே இருக்கிறது. இந்த சோ ஃபர்ஸ்ட் எக்ஸ்பான்ஷன் கிருஷ்ணர் பாத்தீங்கன்னாக்கா 2 விதமான விரிவாக்கங்கள். பகவான் மேல ஆன்மீகம் உலகத்துல அவருடைய விரிவாக்கங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா விலாச விரிவாக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆற்றல்கள் பாத்தீங்கன்னாக்கா ஒரே மாதிரிதான் இருக்கும். நாராயணனும் கிருஷ்ணருக்கும் ராமருக்கும் எல்லாருக்குமே ஒரே விதமான ஆற்றல்கள் தான். அதுல எந்த வேறுபாடுமே இருக்காது. அதே வந்து பௌதிக உலகத்துக்கு வரும்பொழுது, ஏன்னா அது இன்ஃபீரியரான ஸ்தலம், இது வந்து கீழ் இயல்பை கொடைய ஸ்தலம். இங்க வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா சிமிலர் ஆற்றல்கள் இருந்தாலும் அந்த பௌருஷ் வந்து இங்க கம்மி தான். சோ அதே ஆன்மீக உலகத்துல வந்து இட் ஹாஸ் இன்ஃபனைட் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுல எந்த பாகுபாடுமே கிடையாது அங்க. சோ இந்த ஃபர்ஸ்ட் இந்த 8 பேர் பாத்தீங்கன்னாக்கா அதாவது லலிதா, விஷாகா இவங்க எல்லாருமே கோபிஸ் தான். சோ இங்க எல்லாருமே பக்தர்கள் இருக்கக்கூடிய ஸ்தலங்கள் தான் இது எல்லாமே. பகவான் இருக்கக்கூடிய விருந்தாவனத்தில் அவரை வந்து கிருஷ்ண ரூபத்தில் வந்து வழிபட்டவர்கள் செல்லக்கூடிய ஸ்தலம் இது அப்படிங்கிறது வந்து. சோ ஃபர்ஸ்ட் கிருஷ்ணருடைய விரிவாக்கம், விலாச விரிவாக்கத்துல பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் எக்ஸ்பான்ஷன் வந்து பலராமராக அவர் வந்து விரிவாக்கம். பலராமர் இருந்து பாத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் இஸ் சங்கர்ஷன், வாசுதேவராக அவருடைய இன்னொரு எக்ஸ்பான்ஷன் அவரது. வாசுதேவனுடைய இன்னொரு எக்ஸ்பான்ஷன் பாத்தீங்கன்னாக்கா அதாவது சங்கர்ஷன் ஆன பிறகு பாத்தீங்கன்னாக்கா அனிருத்னன், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா பிரத்யும்னன். இது எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் விரிவாக்கங்கள் அப்படிங்கிறது வந்து அவருடைய இன்னொரு ரூபம். விரிவாக்கம் என்றால் அவருடைய இன்னொரு சொரூபம் அப்படிங்கிறது என்று அர்த்தம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க ராமராக அயோத்தியா, சீதாராம ஹனுமன் இருக்கக்கூடிய இந்த ஸ்தலம். அதுக்கப்புறம் வந்து வைகுண்டம்ல பாத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் 7 லெவல், அதாவது செகண்ட் லெவல் ஆஃப் விரிவாக்கங்கள். இன்னொரு வேதம், அதாவது அனிருத்தன், அதுக்கப்புறம் வந்து சங்கர்ஷன், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிரத்யும்னன், அதுக்கப்புறம் வாசுதேவன். இந்த மாதிரி பாத்தீங்கன்னாக்கா எல்லா விரிவாக்கங்களுமே இங்க இருக்கு அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இந்த வாயில்கள், அதுக்கப்புறம் இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. சோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரம்ம ஜோதி என்பது இந்த ஆன்மீக உலகத்திற்கான ஆகாயம், தட் இஸ் த அட்மாஸ்பியர். அதுக்கப்புறம் சதாசிவ லோகம் கூட பாத்தீங்கன்னாக்கா பாதி வந்து பாத்தீங்கன்னா ததாசக்தி இல்லையா இது, அதாவது பாதி வந்து ஸ்பிரிச்சுவல், பாதி வந்து மெட்டீரியலிஸ்டிக். அதனால்தான் கீழே பாதி பாத்தீங்கன்னா மகாகால தாமா அப்படின்ட்டு பாதி போர்ஷன் வந்து பிரம்மஜோதி அந்த சாரி கீழே இருக்கு, அதாவது விரிஜா ரிவர்லயே அந்த கேஷுவல் ஓஷன்லயே இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா மேல இருக்கக்கூடிய அந்த பாதி வந்து சதாசிவ லோகம் என்று பெயர் அதுக்கு. சோ இங்க பகவானுடைய சுவாசத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த நூலில் எப்படி முத்துக்கள் நேத்து கூட நம்ம படிச்சோம் இல்லையா? சோ ஒரு நூல்ல வந்து முத்துக்களை கோர்த்தால் எப்படி இருக்குமே, அனைத்துமே அவருக்குள்ளே இருக்கு அப்படிங்கறத வந்து சொல்றதுதான் இது. அவருடைய சுவாசத்திலிருந்து எண்ணற்ற உலகங்கள் படைக்கப்படுகின்றன. சோ இந்த மேகமாக இருக்கும் இந்த இது வந்து பாத்தீங்கன்னாக்கா
இந்த லேயர் வந்து பாத்தீங்கன்னாக்கா மகத்தத்துவமாக கருதப்படுகின்றது. சோ மாயை வந்து பாத்தீங்கன்னாக்கா மாயை என்பவளும் பகவானிடத்திலிருந்து வந்தவர் தான், அவரால் படைக்கப்பட்டவர் ஷாம்பா. அதே மாதிரி சிவபெருமானும் பாத்தீங்கன்னாக்கா பகவானிடத்திலிருந்து படைக்கப்பட்டவர் அப்படிங்கறது வந்து நாம தெரிஞ்சுக்கணும். சோ அனைத்து இவர்கள் எல்லாருமே இந்த மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டை வந்து மேனேஜ், அதாவது அட்மினிஸ்ட்ரேஷன் பண்றவங்க தான் இவங்க. சோ அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா நம்ம எப்பவுமே வந்து வி ஆல்வேஸ் ப்ரே லார்ட் சிவா, அப்புறம் சக்தி ஸ்வரூபம், இதெல்லாமே நம்ம ஏன் வந்து வணங்குகின்றோம் அப்படின்னாக்கா இதுதான் ரீசன். ஏன்னா அவங்கதான் நமக்கு ஃபர்ஸ்ட் வந்து அவங்களதான் நம்ம வணங்குறோம் பேசிக்காவே. ஏன்னா தாய் தந்தையாக நமக்கு யார் இமீடியட்டா வந்து ரட்சிக்கிறார்கள் அப்படின்ற பாக்குறோம் இல்லையா. சோ இந்த பிரபஞ்சங்களையே வந்து பாத்தீங்கன்னாக்கா காக்கும் கடவுள்களாக அவர்கள் இருக்கும் பொழுது அதனாலதான் நம்ம அவங்கள வந்து வணங்குகின்றோம். வணங்குவது, ஷீ இஸ் த ஹையஸ்ட் லெவல் டிவோட்டி. அதாவது நம்மளுடைய நாராயணன், அதாவது கிருஷ்ணருக்கு இருக்கக்கூடிய 64 மெஜாரிட்டி வைபவங்கள், அந்த 64 பண்புகள் இருக்கு இல்லையா, அதுல வந்து 55 வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம சிவபெருமான் கிட்ட இருக்கு ஆக்சுவலி, சிமிலரிட்டிஸ் ஆக்சுவலி. ஸோ அதாவது அந்த குணாதிசயங்களும் சரி, அந்த அவருடைய வைபவங்களை பற்றி அந்த ஆற்றல்கள் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாக்ட் வேர்டு என்னன்னாக்கா ஆற்றல்கள், அத்தனை ஆற்றல்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா சிவபெருமானிடத்தில் உண்டு. ஸோ ஹி இஸ் த ஹையஸ்ட் லெவல் டிவோட்டி அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹோப் ஐ திங்க் உங்களுக்கு இதுல எந்த டவுட்டும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சார்ட் வந்து நாங்க ஷேர் பண்றோம், நீங்க வந்து இதை நீங்க படிக்கணும். படிச்சு தெரிஞ்சுட்டு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா நீங்க கேட்கலாம். ஸோ இப்போ நாம செஷனுக்குள்ள போகலாம். ஸோ நம்ம வந்து 7வது அத்தியாயத்துல வந்து பகவானுடைய ஆற்றல்கள் சிறிதெல்லாம் நம்ம படிச்சோம். அதுக்கப்புறம் அவரிடத்துல சரணடைவோர் என்ன ஆவார்கள், பிற தேவர்களை வணங்குபவர்கள், அது அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த நம்ம என்ன பிரேயர்ஸ் பண்ணாலுமே அவருக்கு தான் போய் சேருகின்றது. அந்த தேவர்கள் கொடுக்கக்கூடிய பலன்களும் பகவானிடத்திலிருந்து தான் வருகின்றது. இது எல்லாத்தையுமே நம்ம நேத்து பார்த்தோம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம இந்த சாப்டருக்கு போகிறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இறக்கும் தருவாயில கூட நம்ம பகவானை எப்படி நினைவில் கொள்வது, ஒரு கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னாக்கா போன சாப்டர்லயே வந்து வர்றது. ஜரா மரண மோக்ஷாய மாம் ஆஸ்ரித்ய ஜரா மரண மோக்ஷாய மாமாஸ்ரித்ய யதந்தி யே தே பிரம்ம தத்விதுஹு கிருத்ஸ்ன மத்யாத்மமம் கர்ம சாக்கிலம் சாதிபூதாதி தெய்வம் சாதி யஜ்ஞம் ச யே விதுஹு பிரயாண காலேபி ச மாம் தே விதுர் யுக்த சேதசஹ. எஸ், அதாவது பாத்தீங்கன்னா ஆதி பூதம், ஆதி தெய்வம் அண்ட் ஆதி யஜ்ஞம், அதுக்கப்புறம் இதெல்லாமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். பிரயாண காலே, நாம இந்த உடலை விட்டு இந்த உலகத்தை விட்டு செல்லும் பொழுது, சோ ஒருவர் வந்து பகவானை நினைத்தால் அவர் இருக்கக்கூடிய ஸ்தலத்திற்கு செல்ல முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கார். ஆனா இறக்கும் பொழுது நமக்கு வந்து வாதம் பித்தம் கபம் அந்த மாதிரி வந்து அடைச்சுன்றதுனாக்கா நாம உடல் உபாதைகள் மேலதான் நம்மளுடைய கவனம் இருக்குமே ஒழிய பகவானை நினைக்கக்கூடிய மனசு வந்து கண்டிப்பாக ஒரு நார்மலான மனுஷனுக்கு வரவே வராது. ஆனா யார் ஒருவர் பக்தியில வந்து அதாவது பழகி இருக்காங்களோ அவங்க வந்து கண்டிப்பாக வந்து தன்னையும், அதாவது அந்த சப்கான்சியஸ் மைண்ட்னு சொல்லுவாங்க, ஆழ்நிலையான அந்த மனசுல வந்து பகவானுடைய நாமங்களை யார் பதிச்சிட்டு இருக்காளோ அவங்க கண்டிப்பாக வந்து அவங்க எந்த பிரயத்தனமும் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது, தானாக வந்து அந்த வார்த்தை பகவானுடைய நாமங்களை தன்னாகவே வரும். சோ அவ்வாறு அவரை வந்து வணங்கும் பொழுது அவருடைய இருக்கக்கூடிய இடத்திற்கு அவர்கள் செல்கிறார்கள். சோ ஆதி பூதம் அப்படின்னாக்கா நாம இந்த உலகத்திற்கும் தேவர்களுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தங்கள், அதாவது பகவானுடைய ஒரு விரிவாக்கம் தான் உங்களுக்கு சொன்னேன், விலாச விரிவாக்கம் மட்டும்தான் சொன்னேன். ஆனா அதே விரிவாக்கம் பாத்தீங்கன்னாக்கா மகாவிஷ்ணு நாராயணுடைய சொரூபனாக இந்த 3 விஷ்ணு அவதாரங்கள் இருக்கு இல்லையா, புருஷ அவதாரங்கள், அது வந்து பாத்தீங்கன்னாக்கா விராட் ஸ்வரூபம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகத்திற்கு மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டுக்கு ரிலேட்டட் அப்படின்றது அர்த்தம். சோ அந்த விராட் ஸ்வரூபத்துல பாத்தீங்கன்னாக்கா அனைத்து அண்டங்களும் தேவர்களும் எல்லா சர்வ ஜீவராசிங்களுமே அதுல அடங்கியிருக்கும் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து 10th சாப்டர்ல படிக்கும் பொழுது அந்த விஸ்வரூப தரிசனம் 11th சாப்டர்ல பார்ப்போம் நம்ம. சோ அதுதான் வந்து ஆதி பூதம் என்பது. ஆதி தெய்வம் என்பது, ஆதி பூதம் வந்து நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய இந்த பௌதிக உலகத்துல
பக்கத்துல அக்கத்துல இருக்கிறது, அதுக்கப்புறம் நேச்சுரல் கெலாமிட்டிஸ், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆதி பூதம் என்று சொல்லப்படும். ஆதி ஆத்மம் என்பது என்னன்னாக்கா நம்மளுடைய நாமம், அதாவது இந்த உடலுக்கும் ஆன்மாவுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தங்கள், அதனுடைய என்னது ப்ராப்ளம்ஸும் சரி, அதாவது என்னென்ன செயல்கள்ல நாம ஈடுபட்டு இருக்கோம், அதுக்கேற்றவாறு அதனுடைய இம்பாக்ட், இந்த ஆத்மாவுக்கு என்ன இம்பாக்ட், இந்த உடலுக்கு என்ன இம்பாக்ட் அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது தான் ஆத்தியாத்மம். சோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா, சோ ஒருவர் இறக்கும் பொழுது கூட பகவானை நினைத்தால் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய திருநாட்டிற்கு சென்று சேர்கிறார்கள். சோ இந்த அத்தியாயத்தினுடைய சுருக்கம் பாத்தீங்கன்னாக்கா 8 கேள்விகள் அர்ஜுனர் கேட்கின்றார். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிரம்மம் என்றால் என்ன, அதுக்கப்புறம் ஆத்மா என்றால் என்ன, பலநோக்கு செயல்கள் என்றால் என்ன, சோ இந்த ஜடத்தோற்றம் தான் யாது அப்படிங்கறதெல்லாம், தேவர்கள் யார், சோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா வைக்கிறார். சோ இறக்கும் தருவாயில் கிருஷ்ணரை நினைவில் கொள்வது எப்படி, சோ அது அவ்வளவு சுலபமான காரியமா கிடையாது. அதுக்கப்புறம் பக்தியால் வந்து கிருஷ்ணரை நினைவில் கொள்வது, அதுக்கு ஆன்சர் கொடுக்கிறார். நீ வந்து பாத்தீங்கன்னாக்கா யூ ஹேவ் டு பிராக்டிஸ். அதுக்கப்புறம் தூய பக்தியால் கிருஷ்ணரை நினைவுபடுத்துதல், பொருள் உலகம் ஆன்மீக உலகம், இப்பதான் நம்ம அதை பத்தி ஃபுல்லா படிச்சோம். சோ கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தியினுடைய உச்சநிலை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து உன்னதமான பக்தியை செலுத்தும் பொழுது பகவானிடத்துல நம்ம போய் சேர்வதற்கு எந்தவித தடையுமே நமக்கு கிடையாது. சோ அதை பத்தியும் நம்ம வந்து படிக்கதான் போறோம். சோ இப்ப வந்து 8 கேள்விகள் கேட்கின்றார். பிரம்மம் என்றால் என்ன, அதாவது ஆத்மா என்றால் என்ன அப்படிங்கறது வந்து கேட்கின்றார். இந்த உடல்ல ஒட்டிண்டு இருக்கக்கூடிய இந்த உணர்வு அப்படிங்கிற அந்த இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்மம், ஹையஸ்ட் லெவல். இந்த ஆத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா கட்டுண்ட ஆத்மாவிலிருந்து விடுதலை அடைந்த ஆத்மாவாக அடையும் தன்மையை தான் வந்து பிரம்மம் அப்படின்ட்டு நம்ம சொல்வோம். சோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆத்தியாத்மம் என்றால் என்ன, இந்த உடலை இந்த ஜீவாத்மா வந்து இந்த உடலுக்கு மட்டுமே உரிமையாளன் இல்லையா. சோ இதுல நடக்கக்கூடிய எல்லாத்தையுமே வந்து கண்ட்ரோல் பண்றது பாத்தீங்கன்னாக்கா இன்டைரக்டா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவான் தான் எல்லாத்தையுமே கொடுக்குறார். ஆனா அந்த சொரூபம், ஜீவாத்மாவுடைய சொரூபம் கூட பகவான் அப்படிங்கறத வந்து நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். சோ இந்த கட்டுப்பாட்டாளர், இந்த உடலுக்கு கட்டுப்பாட்டாளர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுதான் வந்து ஆத்தியாத்மம். சோ நாம இந்த புலன்கள், மனது, அதுக்கப்புறம் வந்து அறிவு, இதெல்லாம் உபயோகப்படுத்தி நாம செய்யக்கூடிய செயல்கள் கர்மங்கள். கர்மங்கள் என்றால் பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகத்துல நாம என்ன செயல்கள் செய்கின்றோமோ அனைத்துமே கர்மங்களாக இருக்கின்றது. அது வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒண்ணு நம்ம வந்து நிஷ்காம கர்மயோகம் பண்ணலாம், இல்லைன்னாக்கா நம்ம வந்து கர்மகாண்டா மோட்ல வேலை செய்வோம். நம்ம ஆதி பூதம் என்பது பாத்தீங்கன்னாக்கா இந்த பொருள் இயற்கை, இந்த உலகத்துக்கும் நமக்கும், இந்த ஜீவாத்மா இந்த உலகத்தோட எந்தெந்த விதத்துல தொடர்பு கொள்கின்றது, அதுக்கப்புறம் இந்த உலகத்துல நடக்கக்கூடிய நேச்சுரல் கெலாமிட்டிஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஆதி பூதம் அப்படிங்கிறது தான் சொல்றது. ஆதி தெய்வம் என்பது பாத்தீங்கன்னாக்கா இதில் அனைத்து தேவர்களும் அடங்கும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருடைய விராட் சொரூபத்துல அனைத்துமே உண்டு அப்படிங்கறத பத்தி நாம் தெரிஞ்சுக்க போறோம். ஆதி யஜ்ஞன் அப்படின்னாக்கா யக்னேஸ்வரன். சோ அதாவது யக்னேஸ்வரனும் சரி, ஷீரோதயாட்சி விஷ்ணுவா இருந்தாலும் சரி, அவர் பரமாத்மா ஸ்வரூபத்துல நம்மளுடைய ஹிருதயங்கள்ல இருக்கார் அப்படிங்கிறத பத்தி நாம வந்து தெரிஞ்சுக்க போறோம். இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை எப்படி நினைவில் கொள்வது, வாழ்நாள் முழுவதும் பயிற்சி செஞ்சா மட்டும்தான் நம்மளால வந்து இறக்கும் தருவாயில அவரை நாம நினைவு கொள்ள முடியும். இல்லை என்றால் கண்டிப்பாக நினைவு கொள்ளவே முடியாது. அதை நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். சோ நெக்ஸ்ட் வந்து எஸ் வாசிங்க மாதாஜி. அர்ஜுன உவாச்ச கிம் தத் பிரம்ம கிம் அத்யாத்மம் கிம் கர்ம புருஷோத்தம அதிபூதம் ச கிம் புரோக்தம் அதிதைவம் கிமுச்யதே. ரெண்டு படிச்சிருங்க. அதியஜ்ஞः கதம் கோத்ர தேஹே அஸ்மின் மதுசூதன பிரயாண காலே ச கதம் ஞேயோசி நியதாத்மபிஹ. எஸ். பிரம்மம் என்பது என்ன, ஆத்தியாத்மம் என்பது என்ன, பலநோக்கு செயல்கள் யாவை, இந்த ஜடத்தோற்றம் தான் யாது, தேவர்கள் யார், இவற்றை தயவு செய்து எனக்கு விளக்குவீராக அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். ரெண்டாவது, யாகங்களினுடைய இறைவன் யார், உடலில் அவர் எவ்வாறு வசிக்கின்றார், பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உம்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா எல்லாருக்குமே உங்களை நெருங்கணும்ன்ற அந்த நாலேஜ் இல்லைன்னாலும் பக்தர்கள் கண்டிப்பாக பகவான் கிட்ட போகணும்ன்ற அந்த ஆசை இருக்கும் அவங்களுக்கு. சோ அப்படி இருக்கும் பொழுது அப்படிப்பட்ட பக்தர்கள் வந்து மரண காலத்துல உங்களை எப்படி நெருங்க முடியும் அப்படிங்கறது வந்து கேட்கின்றார் ஆக்சுவலி. சோ அதுக்கு பகவான் உவாச்ச. எஸ் வாசிங்க மாதாஜி. பகவான் உவாச்ச
अक्षरं ब्रह्म परमं स्वभावो अध्यात्ममुच्यते भूतभावोद्भवकरो विसर्ग कर्म संगितः. எஸ், பிரம்மம் என்பது அழிவற்றதும் உன்னதமானதாகும். அதாவது நம்ம அகம் பிரம்மாஸ்மி, நான் பிரம்மம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? ஸோ நாம் எல்லாருமே ஹையஸ்ட் லெவல் அட்டைன் ஆகக்கூடிய அந்த அந்த நிலை வந்து பிரம்மம் என்று சொல்லுவோம். ஆனா அதாவது ஆத்மாவுடைய ஹையஸ்ட் லெவல். ஸோ அதன் சுபாவமான நித்தியமான இயற்கை தான் இந்த, அதாவது அதனுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜீவாத்மா ஆத்யாத்மா என்னும் அழைக்கப்படுகின்றது. ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு இந்த பிறவி போய் இன்னொரு பிறவி, அதாவது இந்த சக்கரத்திலேயே நம்ம சுழண்டுட்டே இருக்கோம்னாக்கா அதுக்கு காரணம் வந்து நம்ம செய்யக்கூடிய செயல்கள், கர்மங்கள். அப்படி அதாவது நாம் பலநோக்கு கர்மங்கள் செஞ்சா கண்டிப்பாக இந்த உலகத்துல மீண்டும் மீண்டும் நம்ம திரும்பி வந்துகிட்டே தான் இருப்போம். சோ பலன்கள் மேல் பற்றற்று நாம வந்து பக்தியோடு பகவானுக்கு நம்ம சேவை செய்தோம்னு வச்சுக்கோங்களேன். அதாவது எந்த செயலா இருந்தாலும் நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளையும் நம்ம பக்தியோட செஞ்சோம்னாக்கா நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா விடுதலை அடையக்கூடிய அந்த மார்க்கத்துக்கு நாம வந்து கண்டிப்பாக செல்வோம். சோ இதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. ஒரு நிமிஷம். எஸ், 4th ஸ்லோகம். ஆதிபூதம் ஷரோ. அதிபூதம் க்ஷரோ பாவ புருஷஸ்சாதிதைவதம் அதியஜ்ஞோஹமவேவாத்ர தேஹே தேஹ பிருதாம்பர. சோ நாம் எல்லாருமே உடல் பெற்ற ஆத்மாக்கள் தான், அதாவது எம்பாடிட் சோல்ஸ். அதாவது பகவான் வந்து இஸ் நாட் அன் எம்பாடிட் சோல். நமக்கு அவருக்கு அது மேஜர் டிஃபரன்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ தெர் இஸ் நோ டிஃபரன்ஸ் பிட்வீன் இஸ் பாடி அண்ட் இஸ் சோல். நமக்கு அப்படி கிடையாது. இந்த ஆத்மா வந்து இந்த உடல்ல வந்து ஒட்டுறது. ஸோ அதனால்தான் எம்பாடிடு அப்படின்றது. நம்ம எல்லாருமே எம்பாடிடு சோல்ஸ். எப்பொழுதும் மாறிக்கொண்டுள்ள பௌதிக இயற்கை. இங்க எப்பவுமே சேஞ்சஸ் உண்டு, மாற்றங்கள் உடையதுதான் இந்த பௌதிக இயற்கை. ஸ்திரமான ஒரு இது கிடையாது. ஆனா இயற்கை வந்து எப்பொழுதுமே இருக்கும். ஆனா வந்து அது அழிஞ்சாலும் மீண்டும் பகவானே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருக்குள்ளேயே அடக்கிக்கின்ற மீண்டும் வந்து he will reveal. அதாவது படைக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா எப்படி படைக்கின்றாரோ, இந்த பகவானுடைய நாமத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா 14 லோகங்கள் வருகிறது இல்லையா? அழியும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா எந்த லோகம் முதல்ல போறதோ அந்த லோகம் தான் ஃபர்ஸ்ட் வெளியில வருமா. சோ அந்த மாதிரி ஒரு கெப்பாசிட்டி வந்து யாருக்குமே கிடையாது. ஸோ எதை நம்ம சாப்பிடுறோமோ வாமிட் பண்ணா கூட நம்ம வந்து மேல இருக்கக்கூடியது தான் வெளியே வரும். எப்பவுமே அடி வயிற்றுல இருக்கிறது வந்து கண்டிப்பாக வெளியில வராது. ஆனா பகவான் எல்லாத்தையுமே தனக்குள்ள அடக்கும் பொழுது எப்படி வந்து ஃபர்ஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் அவுட்ன்ற மாதிரி தான். ஸோ நம்ம கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல பாத்தீங்கன்னா லாஜிக்ஸ் அப்ளை பண்ணுவோம் இல்லையா? ப்ரோக்ராமிங் பண்ணும்பொழுது ஃபர்ஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் அவுட். ஸோ ஸ்டாக் அதுல பாத்தீங்கன்னா எப்படி நம்ம முதல்ல வாங்கிட்டு வெளியே எடுக்கிறோமோ அதே மாதிரிதான் பகவானும் பாத்தீங்கன்னாக்கா எதை முதல்ல எடுத்துக்கிறாரு, எந்த உலகத்தை முதல்ல உள்ள எடுத்துக்கிறாரோ அழியும் பொழுது அதே உலகத்தை தான் முதல்ல படைப்பார். ஸோ பிரம்மலோகத்தை முதல்ல எடுத்துட்டாக்கா ஃபர்ஸ்ட் பிரம்மலோகம் தான் வெளியே வரும். ஸோ அது மாதிரிதான் அந்த இது. ஸோ ஆதிபூதம் இந்த பௌதீக இயற்கை பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பகவானுடைய ஒரு படைப்பு. இந்த ஆதிபூதம் என்று கூறப்படுகின்றது. சூரிய சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கி, அதாவது பாத்தீங்கன்னா அவருடைய உடல்ல எல்லாமே இருக்கும் இந்த விஸ்வரூபத்துல. சோ அதுதான் வந்து ஆதி தெய்வம் அப்படின்னு சொல்லுவோம். உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மாவாக இருப்பது யக்னேஸ்வரனாகவும் ஷிரோதாட்சி விஷ்ணுவாக இருப்பது வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம பரமபுருஷ பகவான். அது வந்து ஆதி யக்ஞன் அப்படின்ற பெயர். எஸ் 8.5 வாசிங்க மாதா. அந்த காலே ச மாவேவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் யப்ரயாதி சமத்பாவம் யாதி நாஸ்யத்ர சம்சயः. எஸ், மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை வந்து பாத்தீங்கன்னா என்னை மட்டுமே எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகின்றான். இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. ஸோ இந்த ஸ்லோகத்தை நம்ம வந்து we have to make a mark. ஸோ எங்க பகவான் உத்தரவாதம் கொடுத்திருக்காரு அவர் லோகத்துக்கு போறதுக்கு அப்படின்னாக்கா இதுதான். ஸோ நாம் இறக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணா ராமா நாராயணா கோவிந்தா நம்ம சொன்னோம்னாக்கா நம்ம ஆன்மீக உலகத்திற்கு கண்டிப்பாக செல்கின்றோம். ஸோ இது ஆனா அந்த அளவுக்கு நம்ம சப்கான்சியஸ் மைண்ட்ல வந்து அந்த பர்டிகுலர் நாமங்களே மேல் நோக்கி இருக்கணும்னாக்கா நம்ம எந்த அளவுக்கு அந்த நாமங்களை வந்து உச்சாடனம் பண்ணியிருந்தா மட்டுமே நம்மளால வந்து அது ஆட்டோமேட்டிக்கா வெளியே வரும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து பிராக்டிஸ் பண்ணணும்.
எஸ், இங்க பாத்தீங்கன்னாக்க பாகவதத்துல யக்ஷ பிரஷ்னம், அதாவது இவங்க வந்து பாண்டவர்கள் வனவாசம் போன காலத்துல பாத்தீங்கன்னாக்கா இது 7th கேண்டோல 2nd சாப்டர்ல 57th ஸ்லோகம். அஹானி அஹானி பூதானி கஷ்டின் தீஹ யமாலயம் சேஷ சத்தா சதாவரம் இச்சந்தி கிம் ஆச்சரியம் ஹதபரம். உலகத்திலே மிக ஆச்சரியமான விஷயம் எதுன்ட்டு வந்து கொஸ்டின் ஆக்சுவலி. ஸோ இதுக்கு ஸ்டோரி என்ன பேக்ரவுண்ட்னாக்கா, அங்கே ஒரு நீர்நிலை இருக்கும், அந்த இடத்துல போயிட்டு ஒவ்வொருத்தரா அதாவது பாத்தீங்கன்னாக்கா தர்மருடைய தம்பிகள் தண்ணி எடுத்துட்டு வரதுக்கு போறாங்க. அவங்க அப்ப வந்து அந்த யக்ஷினி என்ற அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா கொஸ்டின் கேட்கிறார், இந்த கேள்விக்கு நீ பதில் சொன்ன பிறகுதான் நீ தண்ணி எடுக்கணும்னு சொல்லிட்டு. ஆனா அதை வந்து அவங்க வந்து மதிக்காம அந்த தண்ணி எடுக்கும் பொழுது எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா படுத்துறாங்க, ஒருவர் பின்னாக்கு ஒருவராக. சென்ற தம்பிமார்கள் யாருமே திரும்பி வரல அப்படின்னும் பொழுது யுதிஷ்ட மகாராஜாவே வந்துடுறார். அப்போ வந்து அந்த அசரீரி வந்து கேட்கின்றது, எனக்கு நீ இந்த பதில் சொல்லிட்ட பிறகுதான் நீ வந்து உன்னால வந்து இங்க தண்ணி எடுக்க முடியும்னு சொல்றது. ஸோ அந்த கொஷின் தான் இது வந்து, அந்த கொஷின் தான் வந்து அதுக்கான ஆன்சர் வந்து நம்ம தர்ம மகாராஜா வந்து சொல்றதுதான் இது. உலகத்திலே மிகவும் அற்புதமான அல்லது ஆச்சரியமான விஷயம் என்னன்னாக்கா, இந்த உலகத்துல பிறந்த அனைத்து உயிர்வாழிகளுமே மடிய வேண்டியதுதான். ஆனா இருந்தும் மரணம் என்று வரும் பொழுது நாம் அதை ஏதோ ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமாகவும் அக்செப்டன்ஸே பண்ணக்கூடியாத ஒரு மனதோடு நாம் என்னைக்குமே இருக்கின்றோம் இல்லையா? எல்லாருக்குமே மரணம் உண்டு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க கூடிய மனசு, எஸ் இது வந்து பிராக்டிக்கலா எப்பவுமே நடக்கக்கூடிய விஷயம்தான். நாம பூமியில பிறந்த பிறகு ஒரு நாள் இறக்கத்தான் வேண்டும் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். ஸோ ஒவ்வொரு கணத்திலும் நிறைய பேர் இறந்துட்டு இருக்கா, ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் மரணத்தை சந்தித்து கொண்டுதான் இருக்கின்றது. அது எப்பவுமே இப்பவும் நடந்துட்டுதான் இருக்கு. ஆனால் இது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையாக இருப்பினும் நாம இருக்கக்கூடியதே இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு துக்காலயம், ஒரு மிருத்யுலோகம். இந்த மிருத்யுலோகத்துல நம்ம சதா சர்வகாலமும் இருக்கணும்னு நினைக்கிறோம் பாருங்க, அதுதான் அடி முட்டாள்தனம். ஸோ இரண்யகசிபு அவர் கூட பாத்தீங்கன்னா அப்படிதான். இரண்யகசிபு கூட பாத்தீங்கன்னாக்கா அவரும் வந்து மரணமற்ற தன்மையை தான் வேண்டினார். பிரம்மரை நோக்கி வந்து தவம் இருந்தார், கேட்டார் வரம். பிரம்மா சொன்னார், நானே ஹையஸ்ட் ஜீவாத்மா, எனக்கே மரணம் உண்டு, 100 ஆண்டுகள் கழித்து நானே இறக்கத்தான் போகின்றேன், உனக்கு மரணமற்ற தன்மை எதுவுமே கிடையாது, ஆனா வேற ஏதாவது வரம் கேளுனாக்கா, எனக்கு இதனால இறப்பு வரக்கூடாது, அதனால இறப்பு வரக்கூடாது, அதாவது தேவர்களால் எனக்கு இறப்பு வரக்கூடாது, அதுக்கப்புறம் மனிதரால் இறப்பு வரக்கூடாது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா விலங்கினால் இறப்பு வரக்கூடாது, காலையில இறக்கக்கூடாது, நைட்ல இறக்கக்கூடாது, அதுக்கப்புறம் என்னது லேண்ட் அந்த இந்த பூமி மேல வந்து நான் என்னுடைய இறப்பு வந்து இருக்கக்கூடாது அப்படின்லாம் வந்து வரம் கேட்பார். யாரு? இரண்யகசிபு. அதனால்தான் தூண்ல இருந்து வந்த நம்ம பகவான் நரசிம்மா, நரா என்பது மனித உருவம், சிம்மம் என்பது சிம்ம அந்த முகம், சிம்மமும் அதாவது விலங்கும் மனிதனும் கலந்த ஒரு ரூபத்துல வந்து அவருடைய மடிமேலே வச்சு பாத்தீங்கன்னாக்கா இரண்யகசிபு வந்து கொன்றார். அப்படிங்கிறது வந்து அவன் கேட்ட வரம் அனைத்துமே அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா எஸ், அவனை யாருமே ஒரு மனிதனும் கொல்லல, ஒரு விலங்கும் கொல்லல, பகல்லையும் கொல்லல, நைட்லயும் கொல்லல, சந்தியா காலத்துலதான் கொன்னாங்க. அதுக்கப்புறம் பகவானுடைய அந்த தொடை மேலதான் வச்சு அவர் வந்து அவருடைய மேனி மேலதான் வச்சு அவனுடைய இறப்பு வந்து நடந்தது. சோ இந்த உலகத்துல வந்து இறப்பை நாம என்னைக்குமே தவிர்க்க முடியாது. இருந்தாலும் நாம ஒவ்வொரு மரணத்தை வந்து பார்க்கும் பொழுது யாராவது ஒருத்தர் இறந்துட்டாக்கா அதை நம்ம ஒரு பெரிய துக்கமாகவே கருதி விடுகின்றோம். உலகத்திலேயே நமக்கு ஏதோ நடக்கக்கூடாத ஒன்று நடந்து விட்டது அப்படிங்கிற அந்த மனசு, அக்செப்டன்ஸே இல்லாத மனது, அதுதான் வந்து அற்புதமான விஷயம் அப்படின்ட்டு வந்து நம்ம தர்மர் சொன்ன பிறகு அவருடைய பதிலுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா மெச்சி வந்து அவங்களுடைய தம்பிமார்களையும் வந்து பிழைக்கக்கூடிய, அது பெரிய ஸ்டோரி தான். ஆனா ஷார்ட்கட் இது, அவ்வளவுதான். சோ அந்த யக்ஷினையா இருப்பவர் வேற யாரும் கிடையாது, நம்ம இவரு யம தர்மராஜா. சோ அவர் தான் அந்த கொஸ்டின் கேட்கறது ஆக்சுவலி. எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங் மாதாஜி. 8.6. யம் யம் வாபி ஸ்மரத்பாவம் த்யஜந்த்யந்தே கலேவரம் தம் தம் தமேவைதி கௌந்தேய சதா தத்பாவ பாவிதஹ. எஸ், ஒருவன் தனது உடலை விடும் பொழுது எந்த நிலையை எண்ணுகின்றானோ, ஸோ டபுள் அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க, நாம் என்ன நினைக்கிறோமோ அதுவாக தான் நமக்கு அடுத்த ஜென்மம் அப்படிங்கிறது வந்து கிளியரா நமக்கே இங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ நாம் என்னென்ன நினைக்கிறோமோ உயிர் விடும் பொழுது அந்த உணர்வுகள், பெண்டிங் உணர்வுகள், ஸோ அது எல்லாமே அந்த பாவ புண்ணிய அக்கௌண்டோட அந்த
ஜீவாத்மாவோட பாத்தீங்கன்னாக்கா கிளம்புறது இந்த உலகத்துல இருந்து. சோ அடுத்த உடல் வந்து நமக்கு அதே உடல் தான் நமக்கு கிடைக்கும். சோ அதனால வந்து நமக்கு எந்த உடல் கிடைக்கணும்ன்ற அந்த எண்ணமே நமக்கு தேவையில்லை. சதா சர்வ காலமும் பகவானுக்கு நம்ம வந்து சேவை செய்யணும்ன்ற அந்த ஆத்மத்துல நம்ம வந்து நினைச்சாலே போறோம். அது ஒண்ணு நினைச்சா போறோம். எந்த உடல் பகவான் கொடுக்குறாரோ பார்த்துக்கிட்டும் அப்படிங்கிற அந்த மனசு நமக்கு வரணும். ஐயமின்றி அந்நிலையே அவன் அடைகின்றான் அப்படின்ட்டு உத்தரவாதமும் கொடுக்குறாரு. சோ அதுதான் இங்க பாத்தீங்கன்னாக்கா நம்ம பரத மகாராஜா. இது நான் முன்னாடி ஒரு சாப்டர்லயும் நம்ம பார்த்திருப்போம். பாகவதத்துல 5வது கேண்டோல 9வது சாப்டர் இது. சோ பரத மகாராஜா தன்னுடைய அதாவது 50 வயது ஆன பிறகு தன்னுடைய பிள்ளைக்கு வந்து மகுடம் சூட்டி விட்டு பாத்தீங்கன்னாக்கா துறவரம் மேற்கொண்ட கானகம் செல்லுதல், அதுக்கப்புறம் தவ வாழ்க்கையில் ஈடுபடுகின்றார். சோ பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி செலுத்துறது. அவர் வந்து மானின் தொடர்பால் மறுபிறவி மானாக பிறத்தல். சோ இது மானாக அவர் மான் மேல எதுக்கு பக்தி செலுத்தினார் என்ற கதையும் நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சோ மானின் உடலை துறந்தும் மீண்டும் மறுபிறவி அவருக்கு வந்து. சோ ஏன்னா அவருடைய புண்ணியங்கள் அப்படி இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் வந்து மனித பிறவிக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருந்தது. அவர் யாருக்கும் வந்து தீங்கு இழைக்கலை, பாவங்கள் இல்லை. பட் அவருடைய எண்ணம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மான் மேலேயே இருந்ததுனாலதான் அடுத்த ஜென்மம் வந்து அவருக்கு மானாக பிறக்கக்கூடிய வாய்ப்பு. சோ மான் அங்கிரசா என்ற முனிவருடைய அந்த ஃபேமிலியில வந்து பிறக்கின்றார். பகவானின் கருணையால் முற்பிறவியில் நினைவில் இருந்தது அவருக்கு வந்து. மன்னர் ரகுகரனின் பல்லக்கை ஜடபாரதர். சோ இந்த பிறவில பாத்தீங்கன்னாக்கா அவர் ஜடபாரதர் அப்படிங்கிற பெயரோட வருகின்றார். பல்லக்கை தூக்கின்றார் ஆக்சுவலி. சோ கீழே வந்து ஏன் அவர் கோணல் மணலா நடக்க ஆரம்பிக்கின்றார் பல்லக்கு தூக்கும் பொழுது. சோ 4 பேர் தூக்கும் பொழுது ஒரு பக்கம் வந்து பேலன்ஸ்டா இல்லைன்னாக்கா அடுத்தவங்களுக்கும் தூக்கிட்டு போறவங்களுக்கும் அது கடினமான இதுதான். சோ அதனால வந்து மன்னரும் வந்து பாத்தீங்கன்னாக்கா திட்டுறாரு ஆக்சுவலி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா எதுக்கு இப்படி பண்றாரு அப்படின்றதுக்கு வந்து. அதுக்கப்புறம் வந்து அவர் சொல்றாரு கீழே எறும்பு அந்த மாதிரி ஒரு எறும்புக்கு கூட வந்து நம்ம வந்து தீங்கு இழைக்க கூடாது அப்படிங்கிறதுதான் இந்த இது. சோ அதுக்காக தான் நான் இப்படி பண்றேன்னு சொல்லிட்டு. சோ அவரையே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவரும் வந்து ஞானத்தை வழங்குகின்றார். ஜடபாரதரும் பாத்தீங்கன்னாக்கா மன்னருக்கு ரகுகுணருக்கு. சோ அதுக்கப்புறம் வந்து அந்த அவரையே வந்து குருவாக ஏற்றுக்கொள்கிறார் அந்த மன்னர். சோ இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜடபாரதருடைய ஸ்டோரி. சோ அதனால எந்த ஒரு உயிர் வாழிக்குமே நாம என்னைக்குமே தீங்கு இழைக்க கூடாது. எஸ் 8.7. தஸ்மாத் சர்வேஷு காலேஷு மாமனுஸ்மர யுத்ய ச மத்ய அர்ப்பித மனோபுத்ய மாமை வைஷ்யஸ்ய சம்சயம். சோ அதுதான் வந்து சொல்றீங்கன்னா இங்க கூட பாத்தீங்கன்னா பிரகலாதன் அவன் வந்து குருகுலத்துல பாத்தீங்கன்னாக்கா அவர் பிரகலாத் மகாராஜா பாத்தீங்கன்னாக்கா எப்பயாவது அந்த ஃப்ரீ டைம் இருக்கும் இல்லையா, கிளாஸ் கண்டினியூஸா எடுக்க மாட்டாங்க, ஒரு பிரேக் கண்டிப்பா கொடுப்பாங்க இல்லையா, அந்த பிரேக்லயும் அவர் வந்து பகவானுடைய நாமங்கள் சங்கீர்த்தனங்கள் பாடிதான் அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அசுரர்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் அந்த இது தைத்திய அசுரர்கள் இவர்கள். சோ அசுரர்களில் நான் பிரகலாதன் சொல்லுவார். பின்னாடி வர சாப்டர்ல நம்ம படிப்போம். அவங்க என்னுடைய சொரூபங்கள் வைபவங்களை பற்றி அவர் சொல்லுவார். சோ அதுல வந்து தைத்திய அசுரர்களில் நான் பிரகலாதன் அப்படின்னு சொல்லுவார் பகவான் வந்து. அவருடைய ரூபங்கள் அனைத்துமே நம்ம பார்க்க தான் போறோம். சோ பகவானுடைய நாமங்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா சங்கீர்த்தனமாக வந்து பிரகலாதன் வந்து செய்யக்கூடியதுதான் இந்த சீன் ஆக்சுவலி. சோ இதுல பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு அர்ஜுனருக்கு வந்து பாத்தீங்கன்னா பகவான் சொல்றார், என்னை இந்த கிருஷ்ண உணர்வில் எப்பொழுதுமே உருவில் எண்ணிக்கொண்டு அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை நீ செவ்வனே செய் அப்படின்னு சொல்றாரு. அவர் வந்து கடமை என்ன, அவருக்கு போரிட வேண்டும், போர்ல வந்து போர் புரிய வேண்டியதுதான் அவருடைய கடமை. சோ உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணிக்கணும். சோ நம்முடைய கடமைகள் எதுவாக இருந்தாலுமே அது நாம தான் செய்யறோம்னு நம்ம நினைக்கவே கூடாது. விதிக்கப்பட்ட கடமைகள் அனைத்துமே நாம வந்து பகவானுடைய அவருடைய இதுக்காக தான் நம்ம செய்யறோன்ற அந்த இது செய்யும் பொழுது நமக்கு இந்த பாவ புண்ணியங்கள்னால விளைவுகள் நமக்கு எந்த ப்ராப்ளமே வராது. அதனாலதான் நம்ம எந்த கடமையா இருந்தாலும் பகவானே இது அனைத்தும் உனக்கு சமர்ப்பணம் அப்படின்னு நினைச்சிட்டு தான் நம்ம செய்யணும். சோ உன்னுடைய மனதையும் புத்தியையும் என்னில் நிலை நிறுத்துவதன் மூலம் நீ என்னையே அடைவாய் என்பது ஐயம் இல்லை. சோ எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பொருள் உலகத்து மேல நம்மளுடைய ஆசைகளை நிறுத்துவதை விட பக்தியில வந்து பகவானுடைய நினைவு நம்ம அடி மனசுல நிறுத்துவது வந்து எப்பொழுதுமே வந்து உத்தமமான காரியம். அது நாம் என்னைக்குமே செய்யணும் ஆக்சுவலி. எஸ் 8.8. அபியாசயோகயுக்தேன சேதசா நான்யகாமினா பரமம் புருஷம் திவ்யம் யாதி பார்த்தானுசிந்தயன். எஸ்
சோ பகவானை நினைத்து தியானம் செய்து எப்பொழுதும் நமது மனதை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் மேல் நிறுத்தி இவ்வழியில் சற்றும் பிறழாது. அதாவது பாத்தீங்கன்னா டீவியேஷன் இருக்கக்கூடாது, எந்த பக்கமும் நம்ம போகக்கூடாது. ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா சாமியே கும்பிட்டுட்டு இருந்தாலும் சடனா வந்து ஏதோ ஒண்ணு வந்ததுனாக்கா அதுக்கேந்து போயிடுறோம் இல்லையா? அந்த மாதிரி செயல்கள் நம்ம செய்யக்கூடாது. பக்தியில வந்து ஒரு யஜ்ஞம் பண்ணும்போது கூட பாத்தீங்கன்னாக்கா போக்கஸ்டா உட்காந்து அந்த யஜ்ஞத்தை நம்ம வந்து பக்தியோட நம்ம வந்து பார்த்து அதை நம்ம வந்து ஏத்துக்கணும். ஸோ வி ஷுட் நாட் கெட் டீவியேட்டட். அதுல இருந்து நம்ம என்னைக்கும் மாறக்கூடாது. பயிற்சி செய்பவன் பார்த்தனே நிச்சயமாக என்னை அடைகின்றான். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னாக்கா நாராயண தூதர்கள் வந்து அழைச்சிட்டு போறது. ஸோ நாம பகவானை வணங்கினால் வைகுண்டம் போகின்றோம் என்றால் நாராயண தூதர்கள் வந்து அழைத்து செல்வார்கள். அப்படி இல்லைன்னாக்கா யமதூதர்கள் வந்து நாம வந்து எந்த லோகத்துக்கு போகணுமோ அந்த லோகத்துக்கு அழைத்து செல்வார்கள். ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா இது ஒரு கதை. அஜாமிலன் அப்படிங்கிற ஒரு பிராமணனுடைய கதை. அவன் வந்து ஒரு நல்ல உயர்வான குடும்பத்துல பிறந்தவன். பாகவதத்துல 6வது கேண்டோல 1st சாப்டர்ல இது. சோ கான்யான் குப்ஜஹ அப்படிங்கிற அந்த ஊர்ல அஜாமிலன் என்ற ஒரு பிராமணன் இருந்தான். ஆக்சுவலி அவன் ஒரு வேசியை மனம் புரிந்து பிராமண குணங்கள் அனைத்தையுமே இழந்தான். ஆனா முற்பிறவிலும் சரி சின்ன குழந்தையிலிருந்தும் சரி he was a devotee, பகவானுடைய பக்தனாக இருந்தவன். தன்னுடைய தாய் தந்தையர்களோ பாத்தீங்கன்னாக்கா அதாவது பகவானுடைய பக்தர்கள். சோ தனக்கு திருமணமாகி இந்த காட்டுக்கு போய் அங்க இருக்கிற மலர்களை பறித்து வருவதற்காக சென்றவன் அங்கே இந்த காட்சியை கண்ட பிறகு, அதாவது அவன் எவ்வளோ ஹையஸ்ட் லெவல் டிவோட்டியா இருந்து ஒரு சக்தி வாய்ந்த ஒரு புலன் கண்ணால் பார்த்ததனுடைய விளைவு பாத்தீங்கன்னாக்கா அந்த அவனுடைய குணாதிசயமே மாறி விடுகின்றது. சோ அதுதான் இது. அந்த வேசியையே அவன் வந்து அழைச்சிட்டு வந்துடுறான். தாய் தந்தையர் மனைவி எல்லாருமே வந்து வெளியேற்றி விடுகின்றான். சோ அவளை மெயின்டைன் பண்ணணும்னா கண்டிப்பாக பிராமணர் கைகளில் இந்த மாதிரி இந்த செயல் செய்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா இந்த பிராமணிக்கல் ஆஸ்டாரிட்டிஸ் பண்றதுக்கு எல்லாமே வந்து யாருமே அழைக்க மாட்டார்கள். சோ அதனால அவனும் வந்து பாத்தீங்கன்னா கொள்ளை இந்த மாதிரி இதுலதான் அவன் வந்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து கழித்தான். அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐ திங்க் 9 or 10 பிள்ளைகள் நினைக்கிறேன். பார்க்கலாம் இருங்க. மனைவி மக்களை பராமரிப்பதற்காக கொலை செய்தல், கொள்ளையடித்தல், சூதாடுதல், ஏமாற்றுதல் என அனைத்து வகையான பாவ செயல்களையும் ஈடுபட்டவாறு தனது வாழ்வில் 88 இயர்ஸ், அதாவது 88 ஆண்டுகளை கழித்தான். அவனுக்கு 10 மகன்கள் இருந்தனர், அதாவது 10 பிள்ளைகள். அவனது கடைசி மகன் பெயர் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாராயணன். எப்பொழுதுமே கடைசி பிள்ளை மேல வந்து அஃபெக்ஷன் இருக்கும் எல்லாருக்குமே இல்லையா? சோ சதா சர்வகாலமும் நாராயணா நாராயணான்ட்டு அழைச்சிட்டே இருக்கிறது. பேச்சாலும் நடையனாலும் அவன் மீது அஜாமிலன் அதிக பற்று கொண்டான். அன்பின் மிகுதியால் அக்குழந்தை எப்பொழுதுமே கொஞ்சு குலாவி நாராயணா இங்கே வா அங்கே வா இதை சாப்பிடு என்று பலமுறை அவன் பெயரை சொல்லி அழைத்து அவனது நினைவாகவே வாழ்ந்தான். தனக்கு மரணம் நெருங்குவதை கூட அவன் உணரவில்லை. சோ ஒரு நாள் பாத்தீங்கன்னாக்கா அவனுக்கு மரணம் என்று வரும்பொழுது யமதூதர்கள் பாத்தீங்கன்னாக்கா பாசக்கயிற்றுடன் வருவதை அவன் கண்டான். அதனால் கலக்கமடைந்த தன் மகனை நாராயணா என்று பலமாக அழைத்தான். சோ நாராயணா என்று அழைத்த உடனே பாத்தீங்கன்னாக்கா நாராயண தூதர்களும் வந்து விடுகிறாரு. அஜாமிலன் பகவானுடைய தெய்வீக நாமத்தை பயத்தின் காரணமாக உச்சரித்த போதிலும் அது குற்றமின்றி இருந்ததால் உடனடியாக விஷ்ணு தூதர்களும் அங்கே வந்தனர். ஏன்னா அவனுக்கு பயத்தினால தன்னுடைய மகனை அழைத்தான். ஆனா அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு பேட் இன்டென்ஷனும் இல்லாததுனால அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாராயண தூதர்களும் வந்து அங்கே சேர்ந்தார்கள். அஜாமிலன் உயிரை பிரிப்பதிலிருந்து யமதூதர்கள் தடுத்தனர். சோ அவங்க வந்து எடுக்கும் பொழுது யமதூதர்களும் வந்து தடுக்கின்றார்கள். ஏன்னா இவன் நிறைய தவறுகள் பாவங்கள் இழைத்திருக்கிறான். அப்படி இருக்கும் பொழுது அவனை நீங்க வந்து வைகுண்டத்திற்கு அழைத்து செல்வது சரி கிடையாது அப்படிங்கிறதுதான் அங்கே வாதம். சோ யமதூதர்களுக்கும் விஷ்ணு தூதர்களுக்கும் நடுவுல வந்து வாக்குவாதம் நடக்கின்றது. சோ யமதூதர்களுக்கும் யமராஜர் வழங்கிய அறிவுரை, அதாவது பக்தர்களுக்கு பாதுகாப்பு எப்பொழுதுமே பகவான் கொடுக்கிறது. அதான் எங்கேயாவது சின்ன புண்ணியம் பண்ணியிருக்காங்களான்னு தான் பகவான் பார்ப்பார் அவங்களை ரட்சிப்பதற்கு. சோ இப்ப அஜாமிலன் கூட பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய நாமத்தை சொன்னது ஒண்ணுதான் அவன் செஞ்ச புண்ணியமே. சோ பாவத்தை அழிக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹரிநாமம் எப்பொழுதுமே. அதே மாதிரி யமராஜாவின் வந்து பாதுகாப்பு எப்படின்னாக்கா மீண்டும் வந்து அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறார்கள். சோ அவனும் வந்து தன்னுடைய அதாவது எந்த ஒரு பக்தியுமே இல்லாம தன்னுடைய பிள்ளையினுடைய பெயர் பகவானுடைய நாமமாக இருந்து அவன் கூவியதால் பகவான் வந்து இந்த நாராயண தூதர்களே வந்து விட்டார்கள். அப்ப பகவானுக்கே நம்ம பக்தி செஞ்சிருந்தா
எவ்வளவு நன்னா இருக்கும் இல்லையா? இத்தனை ஆண்டு காலம் நம்ம வந்து எவ்வளவு வேஸ்ட் பண்ணிட்டோம். அவனுடைய தன்னுடைய தவறுகள் அனைத்தையுமே அவன் உணர்ந்து பாத்தீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் வந்து அவன் வந்து ரிஷிகேஷம் சென்று பகவானுக்கு வந்து கைங்கரியம் சென்று பாவங்கள் செய்தா விமோக்ஷனம் என்பது பகவான் தான் கொடுப்பார், நம்ம வந்து கொடுக்க முடியாது. ஸோ அவனுடைய அந்த ரியலைசேஷன்ல நமக்கு எப்பவுமே வந்து பாதி பாவனுடைய விளைவுகள் எப்பவுமே கம்மியாகும். நம்முடைய தவறை நாம உணர்ந்தாலே பாதி பாவம் நமக்கு குறையும். பகவான் நமக்கு வந்து கருணை புரிந்தால் எல்லா பாவங்களிலும் நமக்கு விடுதலையும் கிடைக்கும். ஸோ அது மாதிரி இவனுக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாவ விளைவுகள் இருந்து அவனுடைய பக்தியினுடைய ஸ்ரத்தையாலுமே அவனுக்கு கிடைக்கின்றது. இறுதியில வந்து நாராயண தூதர்கள் வந்து அவனை அழைத்து செல்கின்றார்கள். இதுதான் வந்து அஜாமிலனுடைய ஸ்டோரி. ஸோ இதுல இருந்து ஒண்ணு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ஒண்ணு என்னன்னாக்கா, எப்பொழுதுமே நம்ம வந்து தவறுகள் இழைக்க கூடாது. தவறுகள் இழைத்தால் நம்ம செய்த தவறு என்னன்றது நம்ம உணரணும். அதுக்கப்புறம் மீண்டும் அந்த தவறுகள் நம்ம செய்யவே கூடாது. ஸோ இது வந்து ஹரிபக்தியில தான் நமக்கு என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா மன நிறைவும் நமக்கு எங்க போகணுன்ற அந்த இது ஸ்தலத்துக்கும் நம்ம ஈஸியா போக முடியும். 8th ஸ்லோகம் வாசிங்க மாத்த. 9th. கவிம் புராணமனுசாசிதார மனோரணீயாம் சமனுஸ்மரேத்யः சர்வஸ்ய தாதாரமசிந்த்ய ரூப ஆதித்ய வர்ணம் தமச பரஸ்தாத். எஸ், அப்ப பாத்தீங்கன்னாக்கா பகவானை எவ்வாறு நாம வந்து தியானம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற சொல்றதுதான் இந்த ஸ்லோகம். எல்லாம் அறிந்தவர், அனைத்தையுமே அறிந்தவர் தான் பகவான். மிகவும் பழமையானவர், அதாவது அனாதி காலத்திலிருந்து இருப்பவர், இந்த பிரபஞ்சங்களை படைத்தவர், கட்டுப்படுத்துபவர். ஹீ இஸ் த கண்ட்ரோலர். நம்மளை எல்லாருமே ரட்சிப்பவரும் எல்லாத்தையுமே பார்த்துக்கிறவரும் அவர் தான். அணுவை விட சிறியவற்றிலெல்லாம் சிறியவர், புதியவற்றிலெல்லாம் புதியவர். ஸோ அந்த மாதிரி அவரை விட பெரிய எதுவுமே கிடையாது. அவரை விட சிறிய அதாவது சைஸ் இருக்கக்கூடிய ஒரு உயிர் வாழி யாருமே கிடையாது. எல்லாவற்றையும் பராமரிப்பவர், எல்லா பௌதிக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர், அதாவது இந்த ஜட கருத்துக்களுக்கு அப்பாற்பட்டவர். இந்த கண் என்ன செய்யும், இந்த காது என்ன செய்யும், இந்த நாசி என்ன செய்யும், இந்த நாக்கு என்ன செய்யும், இந்த கை என்ன செய்யும், இது எல்லாமே வந்து ஜட பொருட்களுடைய அங்கங்கள் தான். இது எல்லாமே இதனுடைய செயல்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நன்மையும் தீமையும் கலந்தது. ஆனா பகவான் இதுக்கு எல்லாத்துக்குமே அப்பாற்பட்டவர் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இது எல்லாமே பௌதிக உலகத்திற்கு சம்பந்தப்பட்டது. சூரியனை போன்று பிரகாசமானவர், ஜட இயற்கையை கடந்து உன்னதமானவர், அவர்கிட்ட இருந்து பிரிந்து வந்ததுதான் ஜட சக்திகள். இப்படி அவரை பற்றிய ஞானத்தை நாம உணர்ந்து அவர் மேல் நாம வந்து எப்பொழுதுமே வந்து பக்தி செலுத்த வேண்டும். இதுதான் வந்து தியானம் செய்யக்கூடிய முறை. ஸோ நாம இங்க ஏதோ மந்திரத்தை சொல்லிட்டு நாம எங்கெங்கயோ வந்து மைண்டை அலைப்பாய விடவே கூடாது. ஸோ இது வந்து பூமி பாரதம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா துவாபர யுகத்துல வந்து பூமி பாரம் வந்து நிறைய ஆன பிறகு பிரம்மா சிவன் எல்லாருமே போயிட்டு பகவான் கிட்ட முறையிட்டு பூமி தேவி வந்து இவங்க கிட்ட வந்து முறையிடுறாங்க. இவங்க எல்லாருமே போய் பகவான் கிட்ட ப்ரே பண்ணி அதுக்கப்புறம் தான் பகவான் வந்து நாராயணனாக வந்து பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ண பெருமானாக வந்து இந்த உலகத்துல வந்து இந்த பிரபஞ்சத்துல வந்து தர்மத்தை நிலைநிறுத்தி அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதர்மத்தை அழித்து பக்தர்களை ரட்சித்து சென்றார் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். விலாச விரிவாக்கம், அதாவது பிரபாவ விலாசம், அதுதான் நம்ம வந்து பார்த்தோம் இல்லைங்களா. முதல் 4 விரிவாக்கங்கள் அந்த கோலோக சாட்ல பலராமனாகவும் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா வாசுதேவராகவும் சங்கர்ஷனாகவும் பிரத்யும்னாகவும் அனிருத்தனாகவும் அவருடைய விரிவாக்கங்கள் எல்லாமே 2-3 லெவல்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக உலகத்துல உண்டு. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா விராட் சொரூபம் இந்த உலகத்துல. ஸோ பிரபாவ வெளிப்பாடுகள் முழுமையான ஆற்றல்கள் மிக்கவை, எந்த டிஃபரன்ஸுமே இருக்காது. ராமருக்கும் கிருஷ்ணருக்கும் நாராயணனுக்கும் எதுவுமே டிஃபரன்ஸ் இருக்காது மேல. ஆனா அதே வந்து இந்த உலகத்துக்கு வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு சக்தி வாய்ந்தவை வைபவ வெளிப்பாடுகள் இந்த உலகத்துல வரும்பொழுது ஏன்னா இந்த உலகத்துக்கு தகுந்த மாதிரிதான். ஏன்னா இது எல்லாமே பொருள் ஆற்றல்கள், கீழியல்புகள், அதனால அதற்கேற்ற சக்திகள் உண்டு. எஸ், 15th வாசிங்க மாதாஜி. மாம் உபேத்ய புனர்ஜன்ம துக்காலயம் சாஸ்வதம் நாப்னுவந்தி மகாத்மானஹ சம்சித்தம் பரமாம் கதாஹ. எஸ், துக்காலயம் அசாஸ்வதம். இந்த உலகமே வந்து துக்காலயம். சாஸ்வதம் என்றால் நித்தியம், அசாஸ்வதம் என்றால் நித்தியமற்றது அப்படிங்கிறது வந்து சொல்லணும். பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள் பாத்தீங்கன்னாக்கா என்னை அடைந்த பிறகு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவ்வாறு பகவானை நினைத்து தியானம் புரிந்து
அந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னா முழுமை அடைந்தவர்கள் பகவானுடைய திருநாட்டிற்கு செல்கின்றார்கள். சோ பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த பௌதிக உலகம், அதாவது தற்காலிகமான உலகத்திற்கு திரும்புவதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டார். ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர். அவங்களுக்கு எந்த தேவையுமே இருக்காது. உண்மையிலே ஒவ்வொரு ஜீவாத்மாவுக்கும் இங்க என்ன தேவையுமே கிடையாது. நம்ம வந்தோம், நம்ம கடமையை செஞ்சுட்டு போகணும், அவ்வளவுதானே தவிர எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து வீட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா 4 குழந்தைகள் இருந்தாலும் 4 பேருக்குமே எனக்கு இது வேணும் அது வேணும்னு அந்த சின்ன குழந்தைத்தனமான அந்த சேம் நேச்சர் தான் பெரியவங்களா இருந்தா நாம கூட வந்து பகவான் கிட்டையும் இல்ல கடவுள் பிற தேவர்கள்கிட்டையும் நம்ம கேட்கறது எனக்கு இத்தனை வீடு கொடு, இத்தனை வாசலை கொடு, இதுதான் நம்மளுடைய இது. சோ என் பிள்ளைக்கு இது கொடு, என் பிள்ளைக்கு அது கொடு. அதாவது பொருள் ரிலேட்டடான விஷயங்கள் தான் நம்ம கேட்கிறோம். கடவுள்கிட்ட என்ன கேட்கணும்னாக்கா நல் மார்க்கத்தை காட்டணும், நல்ல தர்ம வழியில நடக்கணும், மத்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 100 பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய அந்த சக்தியை கொடு. சோ இந்த மாதிரிதான் நம்மளுடைய பகவான் கிட்ட நம்ம கேட்கணுமே ஒழிய, அதாவது லோக கல்யாணத்துக்காக தான் நம்ம எந்த பிரேயர்ஸுமே பண்ணணும். நம்மளுடைய சுயபுலன் திருப்திக்காக நம்ம என்னைக்குமே கடவுள் கிட்ட வந்து கேட்கவே கூடாது. அது மிகவும் தவறான ஒன்று ஆக்சுவலி. எஸ் 16th வாசிங்க மாதாஜி. ब्रह्म भुवना लोकाः पुनरावर्तितो नो अर्जुन मामुपेत्य तु कौन्तेय पुनर्जन्म न विद्यते. எஸ், ஜட உலகின் மிக உயர்ந்த லோகத்திலிருந்து, அதாவது ஸ்வர்க லோகத்திலிருந்து மிக தாழ்ந்த லோகம் வந்து பாதாள லோகம், 14 லோகங்கள் அனைத்துமே பாத்தீங்கன்னாக்கா பிறப்பு இறப்பு மாறி மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்களே. இப்ப உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் ஸ்வர்கலோகம் எங்க இருக்குன்ட்டு. ஸ்வர்கலோகம் நாம் இருக்கக்கூடிய இந்த பௌதிக உலகத்துலதான் இருக்கு, அவ்வளவுதான். தே மேபி இந்த லிட்டில் ஹையர் லெவல். அதை தவிர்த்து நம்மளை விட ஒரு 6 லோகத்திற்கு மேல இருக்காங்க. சொர்க்கலோகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு மேலதான் இருக்கு, ஆனா இந்த அண்டத்துக்குள்ளதான் இருக்கு. அதனால நம்ம சொர்க்கலோகத்துக்கு போனாலும் திரும்பி வர்றது என்னது இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன எப்ப இந்த அண்டத்தை விட்டு வெளியே போய் விரஜா ரிவரை தாண்டி அதுக்கப்புறம் தான் நம்ம வைகுண்டம் போக முடியும். அப்ப எவ்வளவு நம்ம வந்து பிரயத்தனம் பண்ணணும் இல்லையா? சோ எங்கேயுமே வந்து ஸ்வர்க்கத்திலயும் கலவரம் தான், இந்த பௌதிக உலகத்திலயும் கலவரம் தான், நரகலோகத்திலயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா கொடுமை. சோ இந்த அண்டத்துக்குள்ளேயே நம்ம வந்து சுத்தின்னு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எப்பவுமே நம்ம கஷ்டப்பட்டுன்னு தான் இருப்போம். சோ அதை நாம தெரிஞ்சுக்கணும். இதை விட்டுதான் நம்ம வெளியே போகணும். ஆனால் என்னுடைய இடத்தை அடைபவன் என்றும் மறுபிறவி எடுப்பதில்லை அப்படின்ட்டு கிளியரா பகவான் வந்து சொல்லியிருக்கார். இது நம்ம தெரிஞ்சுக்கணும். 17, 18, 19 மூணுமே வாசிச்சு. சஹஸ்ர யுக பர்யந்த மஹர்யத் பிரம்மணோ விதுஹு ராத்ரிம் யுக சஹஸ்ராந்தாம் தே ஹோராத்ர விதோ ஜனாஹ அவ்யக்தாத்ய வக்தத்ய சர்வாஹ பிரபவந்த்யஹ ராகமே ராத்ர்யாகமே பிரலீயந்தே தத்ரைவாயக்த சஞ்ஞகே பூதக்ராமச ஏவாயம் பூத்வா பூத்வா பிரலீயதே ராத்ரயாகமே வசஹ பார்த்த பிரபவத்யஹ ராகமே. எஸ், பிரம்மாவுடைய ஒரு பகல் ஒரு இரவு. அதாவது நம்ம வந்து எப்படின்னு கணக்கு எடுத்துக்கீங்களா? சோ எவ்வளவு ஒரு பகல் இருக்கோ அந்த அளவுக்கு அவருடைய 1000 யுகங்கள் கொண்டது அவருடைய ஒரு பகல். அதே மாதிரி 1000 யுகங்கள் கொண்டது வந்து அவருடைய இரவு, பிரம்மாவுடைய இரவு. சோ பாத்தீங்கன்னாக்கா பிரம்மாவின் பகல் தோன்றும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா எல்லா ஜீவாத்மாக்களும் படைக்கப்படுகின்றன. அவருக்கு இரவு விழும்போது பாத்தீங்கன்னாக்கா அது அழிக்கப்படுகின்றன. சோ இந்த அழிவு வந்து பாத்தீங்கன்னா சில இடங்கள்ல நடந்துட்டேதான் இருக்கும். ஆனா மொத்தமா அழிவு வந்து இந்த யுகம் முடியும் பொழுதுதான் வரும். அதாவது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு யுகம் தோறும் முடியும் பொழுது வரும். மீண்டும் மீண்டும் பிரம்மாவின் பகல் வரும்பொழுது இந்த ஜீவாத்மாக்கள் எல்லாமே படைக்கப்படுகின்றன. அவ்வாறே அவருடைய இரவு வரும்பொழுதும் பாத்தீங்கன்னாக்கா அனாதரவாக அழிக்கப்படுகின்றன. அது எல்லாமே பகவானுக்குள்ள போயிட்டு அடக்கம். சோ அனைத்து அண்டங்களுமே பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய அவருக்குள்ளே போய் அடங்கி விடுகின்றது. எஸ் எஸ் 20th ஸ்லோகம் வாசி. परस्तस्मात्तु भावोऽन्योन्य व्यक्तो व्यक्तात् न सनातनः यस्य सर्वेषु भूतेषु नश्यत्सु न विनश्यति. எஸ், இது எல்லாமே வந்து பொருள் உலகத்துக்கு சம்பந்தப்பட்டது இல்லையா? ஆனா அருள் உலகம், ஆன்மீக உலகம் பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆன்மீக இயற்கை என்னைக்குமே நித்தியமானது.
சோ தோன்றி மறையும் இந்த ஜட இயற்கைக்கு அப்பால், அதாவது இது தோன்றும், சில காலம் இருக்கும், மீண்டும் பகவானுக்குள்ள அடங்கி மீண்டும் படைக்கப்பட்டு மீண்டும் அழிக்கப்பட்டு இது நடந்துட்டே தான் இருக்கும் ஆக்சுவலி. சோ இது ஒவ்வொரு, அதாவது துவாபர யுகமும் சரி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா திரேதாயுகம் சரி, எல்லா யுகங்களையுமே இது வந்து நடந்துட்டே இருக்கும். நித்தியமானதும் திவ்யமானதுமான மற்றொரு தோன்றாத இயற்கை உள்ளது. அதாவது நம்ம கண்களுக்கே புலப்படாத ஒரு இயற்கை எதுன்னாக்கா அது ஆன்மீக உலகம், அருள் உலகம். அது பரமமானது, அதுதான் பரமத்தலம். என்றும் அழிவடையாதது, நித்தியமானது. இங்க எல்லாமே வந்து அழியக்கூடிய தன்மையானாலும் அந்த இடம் மட்டும் எப்பவுமே சேஃபா தான் இருக்கும். அப்பகுதி அழிவடைவதில்லை அப்படின்றது வந்து கிளியரா இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லியிருக்காங்க. எஸ், 24 and 25 ரெண்டு வாசிச்சிருங்க மாத்தாச்சு. ஓகே. अग्नेर्ज्योतिरः शुक्लः षण्मासा उत्तरायणम् तत्र प्रयाता गच्छन्ति ब्रह्मविदो जनाः धूमो रात्रिस्तथा कृष्णः षण्मासा दक्षिणायनम् तत्र चान्द्रमसं ज्योतिर्योगी प्राप्य निवर्तते. எஸ், அதாவது நமக்கு வந்து சுக்லபக்ஷம் கிருஷ்ணபக்ஷம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா, வளர்பிறை மற்றும் தேய்பிறை. அதுக்கப்புறம் உத்தராயண காலமும் தட்சிணாயன காலமும் நமக்கு தெரியும். அதாவது சங்கராந்தி, அதாவது பொங்கல், பெரும் பொங்கல் அன்னைக்கு தொடங்கி அன்னைக்குதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா உத்தராயண காலம் வந்து ஸ்டார்ட் ஆகுறது. அங்கிருந்து 6 மாத காலம் இந்த ஆடி மாசம் வந்து வரும் இல்லைங்களா, அந்த டர்னிங் பாயிண்ட், அந்த டைம்ல வரும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அது வரைக்குமே உத்தராயணம். அதுக்கப்புறம் வந்து தட்சிணாயனம். சோ ஒவ்வொரு மாசத்துக்கும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணபக்ஷம் மற்றும் சுக்லபக்ஷம் வரும். இரவு பகல் நமக்கு தெரியும். சோ ஆஸ் பர் இந்த ஸ்லோகங்கள் பிரகாரம் பாத்தீங்கன்னாக்கா, அதாவது ஒருவர் இறக்கும் வேலை, அதாவது இது வந்து நார்மலான ஒரு மனிதருக்கு, இது டிவோட்டிஸ்க்கு வந்து எந்த காலமே கிடையாது. சோ அவங்க எப்ப இறந்தாலுமே பகவானுடைய திருநாட்டிற்கு சென்று சேர்கிறார்கள். ஆனா நார்மலா இருக்கக்கூடியவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்படி எங்கே செல்வார்கள் அப்படிங்கறது வந்து சொல்றாங்க ஆக்சுவலி. சோ அதாவது பகல் நேரத்திலயும் சரி, சுக்லபக்ஷத்திலயும் சரி, உத்தராயண காலத்திலயும் சரி, இந்த இதுல வந்து இறக்குறவங்க பாத்தீங்கன்னாக்கா, இந்த பூவி வாழ்க்கையை விட்டு செல்கிறவர் அந்த 6 மாத காலம் பாத்தீங்கன்னாக்கா பரமனை அடைகின்றார்கள், பகவானுடைய திருநாட்டை அடைகின்றார்கள். there is no any கிளாசிபிகேஷன் கிடையாது. இவர் பக்தரா பக்தர் அல்லவா அந்த மாதிரி கிளாசிபிகேஷன் எதுவுமே கிடையாது இந்த ஸ்லோகத்துல. 2வது ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னாக்கா இரவிலும், அதுக்கப்புறம் வந்து தட்சிணாயன காலத்திலயும் சரி, அதுக்கப்புறம் வந்து கிருஷ்ணபக்ஷ காலத்திலயும் சரி, யார் ஒருவர் வந்து உயிரை விடுகிறார்களோ அவர்கள் வந்து சந்திரலோகத்திற்கு செல்கிறார்கள். சந்திரலோகத்துக்கு செல்கிறவர்கள் மீண்டும் இந்த உலகத்திற்கு திரும்பி வருவார்கள். அதே மாதிரி பகவானிடத்தில் செல்பவர்கள் இந்த இடத்துக்கு திரும்பி வரமாட்டாங்க. சோ ஆனா பக்தர்களுக்கு எந்த காலமும் கிடையாது. பக்தராக இருப்பவர்கள் எந்த காலத்துல இறந்தாலுமே பகவானுடைய திருநாட்டை சென்று சேர்கிறார்கள். இதுதான் வந்து எஸ் वेदेषु यज्ञेषु तपस्सु चैव दानेषु यत् पुण्यफलं प्रदिष्टम् अत्येति तत् सर्वमिदं विदित्वा योगी परं स्थानमुपैति चाध्यम्. ஓகே. சோ இப்ப பாத்தீங்கன்னாக்கா பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன். சோ ஒருத்தர் வந்து பக்தி தொண்டுல வந்து அந்த மார்க்கத்துல செல்பவர்கள், வேதங்களை அதாவது படிக்கிறது. நாம எல்லாருமே இப்ப பகவத்கீதை படிச்சுட்டு இருக்கோம். இட் இஸ் த ஹையஸ்ட் லெவல் ஆஃப் வேதம். ஏன்னா 18 புராணங்களுடைய எல்லா வேதங்களுடைய சாராம்சமும் நமக்கு பகவத்கீதையிலே கிடைச்சிடுறது நமக்கு. அதை நம்ம கிளியரா படிச்சுட்டாலே நமக்கு எல்லா வேதங்களையுமே படித்தனுடைய வேல்யூ. இப்ப ஈஷோபனிஷத்துன்னு இருக்கு, நம்ம அகைன் வில் பி ரிலேட்டிங் வித் பகவத்கீதா பத்தி தான் அங்க சொல்லுவோம். நிறைய ஸ்லோகங்கள் வரும். சோ அங்க விளக்கங்கள் கொடுப்பாங்க, அதுக்கு ரெஃபரன்ஸ் எல்லாம் நம்ம வந்து இந்த பகவத்கீதையில இருந்து எடுத்து கொடுக்கலாம். சோ அந்த மாதிரி எல்லா வேதங்களுடைய சாராம்சமே பாத்தீங்கன்னாக்கா பகவத்கீதை தான். அதனால பகவத்கீதையை நம்ம படிச்சாலே எல்லா வேதங்களையுமே படித்ததற்கான சமம். சோ வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், அதாவது அனைத்து யாகங்களும் செய்யும் பொழுது அது எல்லாமே பகவானுக்கு போய் சேர்கிறது. அந்த ஞானத்தோடு பாத்தீங்கன்னாக்கா சமர்ப்பணம் என்பது நாம கண்டிப்பாக பக்தியோடு செய்ய வேண்டும். தவம் புரிதல், தவம் என்பது பாத்தீங்கன்னாக்கா இப்ப நாம எல்லாருமே ஜபம்தான் பண்ணுவோம். தானம் கொடுத்தல், அதாவது தகுதி உள்ளவர்களுக்கு தேவையான ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம கொடுக்கக்கூடிய தானம், அது சத்துவ குணத்துல கொடுக்குறோம் பாருங்க, அந்த அப்படிப்பட்ட தானம். கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா கர்ம யோகியாகவும் ஞான யோகியாகவும் நம்ம வந்து சில கைங்கரியங்களை கண்டிப்பாக செய்யறது.
சோ ஆகியவற்றால் அடையப்படும் பலன்கள் பாத்தீங்கன்னாக்கா இந்த செயல்கள் எல்லாம் யார் ஒருத்தர் செய்கின்றார்களோ அப்படிப்பட்ட பலன்களை ஒருவர் என்னைக்குமே இழப்பதே கிடையாது. அவங்களுடைய அக்கௌண்ட்ல கண்டிப்பா பேலன்ஸ்ல இருக்கும். சோ பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே இவை அனைத்தையும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகின்றான். அவனுக்கு போகக்கூடிய காலம் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா எதுவும் தேவையே இல்லை. அவன் தட்சிணாயன காலத்திலயும் போகலாம், நைட்லயும் போகலாம். சோ அதாவது எந்த டைம்ல போறாங்க அப்படிங்கறதெல்லாம் கணக்கே கிடையாது. இப்படிப்பட்டவர்களுக்கு எந்த டைம்ல போனாலும் பகவானுடைய திருநாட்டை அவர்கள் சென்று சேர்கிறார்கள் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதை முடிக்கவா? ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதே அக்ஷர பிரம்ம யோகோ நாமோ அஷ்டமோ அத்தியாயः. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து. ததாஸ்து. இது முகுந்த மால ஸ்தோத்திரம் குலசேகர ஆழ்வார் பாடியது. சோ அவர் பாத்தீங்கன்னாக்கா பகவான் மேல ஒரு பக்தி ஜாஸ்தி. சோ குலசேகர ஆழ்வார் பாத்தீங்கன்னாக்கா அவர் ஒரு மகாராஜ் ஆக்சுவலி. சோ அவரு நாட்டை ஆள்வதை விட பகவான் மேல பக்தி கொள்ளுதல், பகவானுடைய பக்தர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா பணிவிடை செய்யறது, அவங்களோட உறவாடுறது, அதாவது தன்னுடைய டைம் எல்லாம் ஸ்பெண்ட் பண்றது. ஒரு ராஜாவுக்கு பாத்தீங்கன்னாக்கா தலையாய கடமை பாத்தீங்கன்னாக்கா நாட்டை காப்பாற்றுவதுதான் தலையாய கடமை. ஆனா இவர் பக்தியில முன்னேறி நாடே எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற அந்த இதுக்கு ஆழ்வாராக ஆனார் அவர் குலசேகர ஆழ்வார். சோ அவர் பாத்தீங்கன்னாக்கா பகவானை நினைத்து பாடியதுதான் இந்த முகுந்த மாலா ஸ்தோத்திரம். சோ நம்ம வேதாபேஸ்ல கூட இருக்கு, டைம் இருக்கும்பொழுது நீங்க செக் பண்ணி படிக்கலாம். சோ அதாவது கிருஷ்ண த்விதீய பத பங்கஜ கிருஷ்ணத்வதீய பத பங்கஜ பஞ்சராத்தம் அத்யைவ மே விஷது மானச ராஜஹம்சஹ பிராண பிரயாண சமயே கபவாத பித்தைஹ கண்டாரவரோதன விதோ ஸ்மரணம் குதஸ்தே. எஸ், கபவாத பித்தை. கபவாதம் பித்தை நமக்கு 3 இருக்கு. கபம், வாதம், பித்தம். இந்த 3மே நம்மள கழுத்து, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் தொண்டை, இந்த இடத்தெல்லாம் மூச்சு இதெல்லாம் அடைச்சுக்கு உயிர் பிரியும் பொழுது எது அடைக்கும் எது விடும் நமக்கு தெரியாது இல்லையா? அதனாலதான் இவர் என்ன பாடுவாருனாக்கா, எனக்கு அந்த மாதிரி ஒரு வயதான காலத்துல அப்படி ஒரு இஷ்யூ வந்தாக்கா, உங்களை நினைக்க முடியாம போயிட்டா, உங்களுடைய நாமத்தை நான் சொல்ல முடியாம போயிட்டா, பகவானே நான் இப்ப ரொம்ப ஆரோக்கியமா இப்ப இந்த நிலையிலே என்ன அழைச்சுக்கோங்க அப்படின்ட்டு பாடுறதுதான் இந்த முகுந்தமால ஸ்தோத்திரத்துல. அதாவது அந்த கபவாத பித்தத்தினால நாம அந்த டிஸ்ட்ராக்ஷன்ல போயிட்டு பகவானை நான் எங்க நினைக்காம போயிடுவனோ அப்படி, அதனால என்னை இப்பவே என்ன அழைச்சிக்கோ அப்படிங்கிற அந்த பாடல் சொல்றதுதான் இந்த இது முகுந்த மாலா ஸ்தோத்ரா. சோ இதோட இந்த சாப்டர் முடிஞ்சது. ஐ திங்க் கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ணா மேம். யா, நீங்க ஸ்டோரி சொல்றீங்களா ராதிகம்மா? இப்போ எஸ் மேம், ஸ்டோரி அதாவது அது கண்டினியூ ஆகணும் மேம். நேத்துது அது முடிச்சாதான் ஃப்ளோ பண்ண முடியும். ஓகே, थैंक यू. பிரம்ம சம்ஹிதாவோட சாங் போஸ்ட் பண்ண சொல்லிருக்காங்க क्वेश्चन. கண்டிப்பா. ஹரே கிருஷ்ணா. சோ குயிக்கா இன்னைக்கு நம்ம நேத்து பார்த்தோம். நான் ஆல்ரெடி சொன்னேன், பில்வமங்கல டாக்கூரோட பார்ட் 1 ஸ்டோரி. இன்னைக்கு நம்ம பார்ட் 2 ஸ்டோரி பார்க்கலாம். சோ இன்னைக்கு இப்ப பில்வமங்கல டாக்கூர் என்றவர், இது உண்மையான கதை. அவர் பிறந்து இந்த மாதிரி எல்லாம் ஆச்சு. இப்போ 2 கதைகள் ஓடும். ஐயோ இவ்வளவு மோசமான ஆளா இன்னும் இவருக்கு இந்த மாதிரி கிருஷ்ணரே ஹெல்ப் பண்ணாரே, அந்த பார்ட் 1 ஸ்டோரி. இந்த மாதிரி எல்லாம் தோணுச்சுன்னா நீங்க சாட் நான் ஆக்டிவேட் பண்றேன். சாரி, சாட் இப்போ ஆக்டிவேட் பண்ணிட்டேன். சோ இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்க வாட்ஸ்அப்ல நீங்க மெசேஜ் அனுப்பலாம். என்ன டிஃபரன்ஸ்னா, நிறைய தடவை நம்மளுக்கு தோணும், இவங்களுக்கு இந்த மாதிரி நடந்துச்சு, பெட்டரா இருந்தாலும் தோணும், நெகட்டிவா இருந்தாலும் தோணும். இப்போ 2க்கும் நடுவுல இருக்கிற ஒரு சிச்சுவேஷன் தான் ஐ திங்க் ராதிகம்மா டிஸ்கனெக்ட் ஆனாங்களா? கிருஷ்ணா பிரபு நீங்க போல்ஸ் போட்டுருங்க, அவங்க எல்லாரும் அட்டெண்ட் பண்றவங்க அட்டெண்ட் பண்ணட்டும். இந்த கலியுகத்தின் யுக தர்மம் என்ன?
சாண்டிங் ஹோலி நேம்ஸ், அதாவது கிருஷ்ண மகாமன் நாமத்தை ஜெபிப்பது, தியானம் செய்வது, அக்னிஹோமம் செய்வது, தேவர்களை வழிபடுவது. அடுத்து ஆன்மீகவாதியின் ஒரே நோக்கமானது, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அரசர்களைப் போல 1000 ஆண்டுகள் வாழ்வது, மீண்டும் மானிடனாக பிறப்பது, மறுபிறவியின்மை, அதுக்கப்புறம் ஸ்வர்க்கத்தை அடைவது. ஒருவர் வைகுண்டத்தை அடைவதற்கான ஒரே வழி பாத்தீங்கன்னாக்கா கர்மா, சேவை, பக்தி, யோகா. மதுசூதனன் என்பவர் யார்? இந்திரன், பிரம்மா, கிருஷ்ணர், மது தைத்தியர். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா வெவ்வேறு யுகங்கள் யாவை? அவற்றின் சரியான வரிசையுள்ள பதிலை தேர்ந்தெடுங்கள். சத்ய, துவாபர, திரேதா, கலி. ஒரே நிமிஷம் மட்டும் முடிச்சிடறேன். துவாபரா, சத்யா, திரேதா, அதுக்கப்புறம் கலி, பிரம்ம, சத்யா, சத்ய, திரேதா, துவாபர், கலி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வில்வமங்கல தாகூரின் முந்தைய வாழ்க்கையிலிருந்து நாம் அறிந்து கொள்ளும் நீதி என்ன அப்படிங்கறது வந்து பார்க்கணும். நாம் இறந்தவரிடம் திருடக்கூடாது. நாம சேவைக்காக உபயோகப்படுத்தினாலும் யாரிடமும் திருடக்கூடாது. நாம சேவைக்காக உபயோகிக்கும் பணத்தை நேர்மையான உழைத்து பெற வேண்டும். ஓகே, நீங்க எல்லாரும் அந்த லாஸ்ட் கொஸ்டின் விட்டு மிச்சம் எல்லாம் ஆன்சர் பண்ணுங்க. சோ ராதிகா வில் பி கண்டினியூ. ராதிகாமா நீங்க கண்டினியூ பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. கனெக்ஷன் பிரேக் ஆயிடுச்சு நினைக்கிறேன். சோ பேசிக்கலி வந்து ப்ரீவியஸ் ஜென்மத்துல வந்து போறாங்க, பிளாஷ்பேக் போறோமா. சோ அப்ப வந்து என்ன ஆகுதுன்னா, அவர் வந்து அந்த சுடுகாடு கிட்ட வந்து அந்த அதாவது அந்த அவரோட பெண் இளவரசி வந்து இறந்து போயிட்டதால அவரு அதை எரிச்சுட்டு அவங்க எல்லாரும் கிளம்பி போன அப்புறம் இவர் வந்து அந்த இளவரசியோட கழுத்துல எல்லாம் நிறைய நகைகள் இருக்கு, அதெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்வாரு. ஏன்னா எடுத்துட்டு அவருக்கோசரம் எடுக்கல, இது வந்து அந்த தியானங்கள் அதெல்லாம் பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்னு. இப்போ சாட் ஓப்பனா இருக்கு, அதனால அவர் அதை எடுக்க போறாரு. அவர் எடுக்கணும்னு நினைச்சது கரெக்டா தப்பா? எஸ் ஆனா எஸ் போடுங்க, நோ ஆனா நோ போடலாம். சாட் இஸ் ஆன். ஹரே கிருஷ்ணா. எதுவுமே போடலன்னா நானும் கதையே சொல்லாம இப்படியே இருக்கேன், சரிங்களா? நோவா? ஓகே, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. சோ பாக்கலாம் என்ன பண்றாரு. சோ அவர் நகை எடுக்க போறாரு. எடுக்கறச்சே என்னன்னா இந்த பெண்மணி வராங்க, வந்துட்டு இந்த மாதிரி இது என்னோட நகைகள், உங்களுக்கு வேணும் நகைன்னா எங்க அப்பாவை போய் கேளுங்க, இந்த இடத்துல நான் வச்சிருக்கேன், நீங்க கலெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு. சோ உடனே வந்து இவர் வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவர் அப்பா கிட்ட போனோடனே அவங்க அப்பா வந்து இவ்வளவு கரெக்டா சொல்றாருன்னா என் பொண்ணாதான் இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய நகைகள் வந்து அவர் கொடுக்குறாரு. இவரும் வந்து எடுத்துட்டு போயிட்டு ஆஸ் யூஷுவல் மறுபடியும் இந்த தியானங்கள் எல்லாமே பண்ணிட்டு போறாங்க. இது ஆஸ் யூஷுவல் இது வந்து பண்ண குறையும் இல்ல, ஏறாது. அதனால வந்து ஆட்டோமேட்டிக்கா குறைஞ்ச உடனே அவர் வந்து மறுபடியும் வந்து அதே இடத்துல வந்து பாக்குறச்சே அப்போ வந்து அன்னைக்குதான் இறைஞ்சதால அவங்க ஆத்மா இருக்கும், இப்போ இருக்காது, ஏன்னா நிறைய நாட்கள் ஆயிடுத்து அப்படின்னு சொல்லிட்டு அவர் மறுபடியும் வந்து அந்த நகையெல்லாம் எடுத்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்னு. ஃபர்ஸ்ட் டைமே நோ சொன்னவங்க கிட்ட நான் கேட்க போறது இல்லை, ஏன்னா எப்படி இருந்தாலும் நோ தான். இந்த ஃபர்ஸ்ட் டைம் எஸ் சொன்னவங்க இப்ப 2வது தடவையும் அவர் எடுக்க ட்ரை பண்றாரு, இப்போ மறுபடியும் கரெக்டான்றதை நீங்க சாட்ல போடுங்க. சோ இம்மிடியேட்டா வந்து என்னன்னா எடுக்க போறச்சே என்ன ஆகுதுன்னா இந்த பெண்மணி வந்துட்டான். ஏற்கனவே ஒரு தடவை வந்து நான் வந்து சொல்லி நீங்க பண்ணல, இப்ப அடுத்த தடவையும் நீங்க இதே தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க, இது சரியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவத்துல வந்து அந்த பெண்மணி வந்து என்ன சபிக்கிறான்னா, நீங்க வந்து அடுத்த ஜென்மத்துல வந்து எப்படி நகை கோசரம் வந்தீங்களோ நீங்க அடுத்த ஜென்மத்துல நீங்க பெண்மணி கோசமே அலைவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாபம் குடிச்சிடுறாங்க. அவங்க கொடுத்த சாபம் தான் இவர் வந்து பிறந்தது பில்வமங்கல தாக்கூரா இருந்தாலும் அவரோட நோக்கம் எண்ணம் எல்லாமே பெண்களை பார்த்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிற மாதிரி அவருக்கு இருக்குது. அதனாலதான் எப்பவுமே சொல்லுவாங்க ஒரு பெண்ணோட சாபம்னு. இது பெண்ணோட சாபம்ன்றது ஒண்ணு இல்ல, மெயினா விஷயம் என்னன்னா இவர் வந்து பண்ண தப்புன்றதுதான். என்னன்னா என்னதான் இருந்தாலும் இது வந்து அவருக்கு சொந்தம் இல்லாத ஒரு பொருள். சோ கிருஷ்ணரோட பக்தி கோசரம் ஆனாலும் நம்ம தப்பா செஞ்சோம்னா அது தப்புதான். இப்ப நிறைய பேர் கேட்பாங்க, நான் பிசினஸ்ல வந்து இவ்வளவு பர்சன்டேஜ் கிருஷ்ணருக்கு கொடுக்குறேன், அது தப்பு இல்ல. ஆனா அந்த பிசினஸ் பண்றதே தப்பா இருந்தாங்க வச்சுக்கோங்க, திருட்டுத்தனம், கொலை, இல்ல மாதாஜி கூட சொல்லியிருப்பாங்க இவ்வளவுதான் ப்ராஃபிட் இருக்கணும்னு ஒரு ரீசனபிள் இருக்கும், அதை விட்டு ரொம்ப பண்றது எல்லாமே பாவம். அந்த பாவம் குறையும் அட்டோன்மெண்ட் என்ற அந்த பிராயச்சித்த எண்ணத்துல நம்ம இதெல்லாம் பண்ணோம்னா கண்டிப்பா அது பாவ செயலதான் இருக்கும். அது வந்து என்னாலும் கிருஷ்ணரும் ஏற்க மாட்டாரு. அதுதான் இவரோட கதையிலும் பார்த்தோம். சரி, இப்போ இதெல்லாம் ஆயிட்டு இருக்கு இல்லையா? சோ இந்த பெண்மணி, சோ இவரோட கதை நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு. சோ இந்த பெண்மணி யாரு, அடுத்த ஜென்மத்துல பிறந்தாங்களா இல்லையா, இந்த கொஸ்டின் உங்களுக்கு யாருக்காவது தோணுச்சுன்னா அதுல வந்து இவங்க யாரா இருந்திருப்பாங்க அடுத்த ஜென்மத்துல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சாட்ல போடுங்க. இந்த பெண், அதாவது இந்த இளவரசியா இருந்த இந்த பெண் யாரா இருப்பாங்க அடுத்த ஜென்மத்துல அப்படின்னு.
இவ்வளவு சைலண்டா இருக்கீங்களே. இந்த பேட்ச்ல பெண் யாரா யாரும் நிறைய இருப்பாங்க? பேசுறதே இல்ல. இந்த டீம், ஆமா மேம், ரொம்ப டிஃபரெண்ட் டீம். ராதே, ஓகே, ராதே வந்து கிருஷ்ணர் கோசம் தான் வருவாரு, இதுக்கு வரமாட்டாங்க. பட் தேங்க்யூ நவீன், ஹரே கிருஷ்ணா. யாராவது கெஸ்டுக்கு? சோ அன்னவேஷ், அந்த வேஷி, கரெக்ட், அந்த வேஷி, அந்த சிந்தாமணி என்ற அந்த வேஷியா பிறக்குறாங்க. ஃபர்ஸ்ட் இதுல இருந்து 2 கதை என்னன்னா, அந்த மாராணியா இளவரசியா இருந்தாலும் அதே கேரண்டி இல்ல அடுத்த ஜென்மத்துல பிறக்கணும்னு. அவங்களுக்கு பண்ண மிகப்பெரிய தப்பு என்னன்னா, இவர் என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் அது அவங்க பிரச்சனை இல்ல. அவங்க திட்டலாம், கத்தலாம், அது தப்பு இல்ல. சாபம் வந்து கொடுக்கறது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். நம்ம நினைச்சல்பம் எல்லாம் ஒருத்தர் திட்டுறதோ பின்னாடி பேசுறதோ தப்பு. அந்த மாதிரி ஒரு சாபம் ரொம்ப ஸ்ட்ராங்கா கொடுத்ததால அந்த சாபம் இவங்களுக்கும் திரும்ப அடிச்சதால இவங்க என்ன பண்றாங்கன்னா, இவங்க கொடுத்த சாபத்திலேயே அவங்களும் ஒரு பர்சன் ஆயிட்டாங்க. அதனால இவங்க கொடுத்த சாபம் நீ பெண்மணி கீழே வருவேன்னே அந்த பர்சனாவே இவங்க சிந்தாமணியா வர்றாங்க. ஏன்னா வைஷ்ணவ அவதாரன்றது இருக்கிறதுலயே ரொம்ப பெரிய தப்பு. அதாவது ஒரு வைஷ்ணவைட்ட வந்து நம்ம வந்து திட்டவே கூடாது. அப்படி நம்ம தப்பு கண்டுபிடிச்சாலோ திட்டினாலோ அது கிருஷ்ணரோட டீலிங். நம்மளுக்கு உரிமை இருந்த வைஷ்ணவா இருந்தா இருக்கலாம். அதாவது நம்ம குழந்தையாவோ, நம்ம ஸ்டூடெண்டாவோ, நம்ம ஃப்ரெண்டாவோ இருந்தோ அது வேற விஷயம். சம்பந்தமே இல்லாத ஒருத்தரை வந்து நம்ம திட்டினோம்னா அவங்களோட பாவ கணக்கு அக்கௌண்ட்ல நம்மளுக்கும் அக்கௌண்ட் வரும். சோ அததான் அவங்களும் அனுபவிச்சாங்க. சோ இதுதான் ஸ்டோரி. ஆனா 2 பேருமே நல்ல புத்தி இருக்கிறதாலதான் கிருஷ்ணர் அந்த பெண்மணி மூலமா வந்து அந்த ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரா அவர் ஆனாரு. இவரும் வந்து அந்த ஃபுல் கான்செப்ட், அந்த பெண்ணோட இன்டென்ஷன் புரிஞ்சதால அப்படி அந்த பெண்மணி சிந்தாமணியே அவரோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரா ஏத்திக்கிட்டு அவரோட ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியை கண்டினியூ பண்ணாரு. சோ இதுதான் கதை. இதோட நான் முடிச்சுக்கிறேன். தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ கலியுகத்தின் யுக தர்மம் என்ன? கிருஷ்ணரின் நாமத்தை தொடர்ந்து சொல்வது. தட் இஸ் த ரைட் ஆன்சர். என் பண்ணலாம் போல்ஸ் பிரபு. ரிசல்ட் ஷேர் பண்றீங்களா பிரபு? கிருஷ்ணா பிரபு, நான் பண்ண அது கரெக்டா வரல. ஓகே மாதாஜி, இது வந்து இது மாத்தி ஏதோ இது பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். வேற எதுவும் ரீலான்ச் பண்ணணுமா? அப்போ நினைக்கிறேன் ரீலான்ச் பண்ணி தான் இது பண்ணணும். அது போயிட்டு கிளியர் தி வேணா இல்லையா? ஓகே, நீங்க பண்ணி பாருங்க. நான் பண்றதுனால அப்படி ஆயிடுமோ என்னவோ. இல்ல மாதாஜி, இனி ரீலான்ச் தான் பண்ணணும். அது வந்து இதாயிட்டு அப்படியா? அது எக்ஸிட் ஆயிட்டோம். ஓகே, லான்ச் பண்ணா பண்ணிடலாம். ஓகே, இது வேற. இது வந்து சாண்டிங். நம்ம எத்தனை நீங்களே பண்ணுங்க, நீங்களே பண்ணுங்க. எனக்கு இப்படிதான் வருது. எஸ், இது வந்து சாப்டர் 7. எஸ், கரெக்ட் ஆச்சு. இல்ல அப்பயே ரிசல்ட்ஸ் வந்தது. ரீலான்ச் கொடுத்துட்டோம். ஓகே, பரவாயில்ல, இருக்கட்டும். ஐ திங்க் they have done 100%. ஆன்சர் மட்டும் சொல்லிரலாம். ஆன்சர் மட்டும் தான் ஷேர் பண்ணிருங்க. இதுல நீங்க ஆன்சர் சொல்லிருங்க மாதாஜி. ஓகே. சோ யுக தர்மம், இந்த கலியுகத்தினுடைய தர்மம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானின் நாமங்களை தொடர்ந்து சொல்வதுதான். அதுதான் யுக தர்மம். அது 100% கரெக்டா சொல்லியிருந்தீங்க. தேங்க்யூ. ஆன்மீகவாதிகளில் ஒரே நோக்கம் என்னன்னாக்கா மறுபிறவையின்மைதான். டு எஸ்கேப் ஃப்ரம் த ரீபர்த். அதுதான் வந்து தட் இஸ் த ரைட் ஆன்சர். ஒருவர் வைகுண்டத்தை அடைவதற்கான ஒரே வழி பாத்தீங்கன்னாக்கா பக்தி தான், வேற எதுவுமே கிடையாது. சோ அதை ஒண்ணு செஞ்சா மட்டும்தான் நம்மளால வந்து வைகுண்டத்தை அடைய முடியும். மதுசூதன் என்பவர் வந்து பகவான் கிருஷ்ணர் தான். அவருடைய இன்னொரு நாமம். மது என்ற அரக்கனை அழித்தவர், அதனால அவருக்கு மதுசூதனன் அப்படின்ற பெயர். அதுக்கப்புறம் வந்து யுகங்களுடைய இது ஃபர்ஸ்ட் சத்தியயுகம், அதுக்கப்புறம் வந்து திரேதா யுகம், அதுக்கப்புறம் வந்து துவாபர யுகம், அதுக்கப்புறம் கலியுகம். அதுதான் ரைட் ஆன்சர் ஆக்சுவலி. ஸோ சத்திய திரேதா 4வது, அதுதான் வந்து ரைட் ஆன்சர்.
வில்வமங்கல தாகூரின் முந்தைய வாழ்க்கையிலிருந்து நாம் அறிந்து கொள்வது என்னன்னாக்கா, அதாவது பிஎன்சி வரும். நாம சேவைக்காக உபயோகத்தாலும் யாரிடமிருந்தும் திருடக்கூடாது. ஒரு பக்தி சேவைக்காக ஒரு பொருளை நாம வந்து உபயோகப்படுத்தணும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சா கூட நாம வந்து திருடி அந்த வேலையை நம்ம பக்தி செய்யவே கூடாது. அது தவறு. ரெண்டாவது, நாம் சேவைக்காக உபயோகப்படுத்தும் பணத்தை நேர்மையான வழியில் உழைத்து பெற வேண்டும். அதுதான் கரெக்ட். அதுதான் வந்து பகவான் கிட்ட போய் சேரும். ஸோ ஒருத்தர் வந்து அதாவது தர்மம் பிரகாரமே வந்து பாத்தீங்கன்னா 25% லாபம் வச்சு நம்ம எந்த ஒரு மேக்சிமம் வந்து நம்ம 25% லாபம் வச்சு ஒரு பொருளை நம்ம விற்கலாம். ஆனா அதுக்கு மேல வச்சு லாபம் வச்சு வித்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது எல்லாமே பாவப்பட்ட பணம் தான். ஸோ அதை எடுத்துட்டு போய் நம்ம கைங்கரியம் பண்றோம்னா அதனால எந்த புண்ணியமும் நமக்கு வந்து சேராது. இது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம எத்தனையோ பேர் பார்த்தீங்கன்னாக்கா பிஸ்னஸ் பண்றோம் 100 மடங்கு, அதாவது இப்போ 10 ரூபா பொருளை வந்து 40 ரூபாய் விற்கக்கூடிய தன்மை கூட நம்ம பண்றோம். ஸோ அந்த மாதிரி ஒரு இது ஹையஸ்ட் ப்ராஃபிட் நம்ம பண்றது. அது வந்து எல்லாமே அந்த ஆப்டிமமா இருக்கக்கூடிய, அதாவது பாவமற்ற அந்த பர்சன்டேஜ் வரைக்கும் நமக்கு எந்த ப்ராப்ளம் கிடையாது. அதுக்கு மேல நம்ம என்ன சம்பாதிச்சிருந்தாலும் அது எல்லாமே பாவமான பணமாக மாறிவிடும். இது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ எப்படி வேணாலும் பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறது மிகவும் தவறான ஒன்று. ஆனா நம்ம யாருக்குமே நம்ம இவ்வளோ மார்ஜின் வச்சு விற்கிறோமே யாருக்குமே தெரியாதுன்னு நாம நினைக்கலாம். ஆனா பகவானுடைய கணக்குல நம்ம எந்த அளவுக்கு மார்ஜின் வைக்கிறோம்ன்றது வந்து பகவான் பார்த்துட்டே இருந்து கரெக்டா அக்கௌண்ட்ல எழுதி விடுவார் அவர் வந்து. ஸோ நாம தெரிஞ்சுக்கணும், இவன் இந்த ஐட்டம் வந்து இப்படி வித்தான், அதாவது இப்போ 10 லட்சம் ரூபாய் ஐட்டம் வந்து 20 லட்சம் வித்தான் அப்படின்னாக்கா டபுள் 100% மார்ஜின். 25% வரைக்கும் நமக்கு வந்து எஸ், நோ ப்ராப்ளம். அதுக்கு மேல சம்பாதிக்கிறது எல்லாமே வந்து பாவப்பட்ட பணம் தான். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இது நம்ம தெரிஞ்சுட்டு நம்மளுடைய